ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பக்தி சதாச்சார் கிளாஸ். நிறைய பேர் புதுசா ஜாயின் பண்ணிருப்பேன். ஸோ இது கன்சிடர் திஸ் கிளாஸ் அஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸே நீங்க எடுத்துக்கலாம். ஒன்றும் பெரிய ஆடா ஒன்றும் இல்லை. இது வந்து பகவத்கீதா மாதிரி ஒரு சாப்டர் போய் எடுத்து அப்போ செகண்ட் சாப்டர் கிரகிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஒன்லி பக்தி, எப்படி பக்தி பண்ணணும் அண்ட் எப்படி வந்து கலாச்சாரத்துல சதாச்சாரம் அப்படின்னா என்னதுனாக்கா ஆச்சாரமா பகவானை பத்தி நினைக்கிறது, பக்தி மயத்துல எப்படி நம்ம வந்து முன்னேறிட்டு போறதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கும். ஓகே, so you have not missed much. இருந்தாலும் உங்களுக்கு யாரெல்லாம் இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்கோம் அவளுக்கும் இந்த ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி பண்ணின சாப்டர் வரும். திரும்பி திரும்பி அதே எடுத்துட்டு இருந்தோம்னாக்கா அந்த பழைய முன்னாடி அட்டென்ட் பண்ணாலும் போர்டு அடிச்சிடும் இல்லையா? அதனால யூ கேன் கண்டினியூ லைக் திஸ். இது முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு வந்து திரும்பி அதையும் நம்ம சொல்லுவோம். ஓகே, so I'll go to the slide show போயிட்டேன். So full screen தெரியும். இது ஜஸ்ட் இஸ்கானோட ஒரு இது என்ட்ரன்ஸ்ல வந்து பிரபுபாதா அந்த காலத்தை வந்து போட்டோ எடுத்தது. அவரையும் வணங்கிக்கலாம். அவரோட கிருபையும் இருக்கணும், நமக்கு கிருஷ்ணரோட கிருபையும் இருக்கணும். இதெல்லாம் நமக்கு படிச்சு நல்ல ஆன்மீகத்துல முன்னேறிட்டு வரணும். நீங்க L2 அந்த படிப்பும் படிக்கலாம், பக்தி சாஸ்திரி ப்ரீ பக்தி சாஸ்திரி அந்த கோர்ஸும் பண்ணுங்க. அண்ட் இதுவும் நீங்க பண்ணிட்டு இருந்ததுனாக்கா அது ரொம்ப நமக்கு வந்து லைக் நம்ம அட்மாஸ்பியரே இதா இருக்கும். நல்ல சத் சங்கத்துல எல்லாரும் கூடயும் சேர்ந்து நம்ம வந்து பக்தி மார்க்கத்தை முன்னேறிட்டு இருக்கலாம். ஓகே, ஸோ ஸ்ரீல பிரபுபாதருக்கு வணங்கிட்டு நம்ம வந்து செஷன் ஆரம்பிச்சோம். எஸ், வைஷ்ணவ கல்ச்சர் கோர்ஸ், கலாச்சார பாடநெறி. எஸ், பேஸ்ட் அப்பான் தி டீச்சிங் ஆஃப், இது வந்து எல்லா பாடத்திலையும் வரும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நீங்க வந்திருக்கிறதுனால அவளுக்கு வேண்டி நான் திரும்பி படிச்சு காட்டினேன். போதனைகளின் அடிப்படையில் அவரது தெய்வீக அருளான ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா கிருஷ்ணா உணர்வுக்கான ஆச்சாரிய சர்வதேச சங்கத்தின் நிறுவனர். தட் இஸ் கிருஷ்ணா பஜன் இஸ்கான் நிறுவனத்தோடு he is a founder ஆச்சாரியா. அவர் தான் அது ஆரம்பிச்சார். ஸோ அவர் என்னெல்லாம் எப்படி வந்து, ஏன்னா அவர் பேசிக்லி வாஸ் அ வைஷ்ணவை. ஏன்னா அவர் பிறக்கும் போதே ஒரு நல்ல குடும்பம், இந்த குடும்பத்துல நல்ல குடும்பம்னா வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்திருக்காரு. ஸோ ஹீ நோஸ் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லா தெரியும். ஸோ அப்போ ஹி இஸ் கைடிங் அஸ். அவர் இந்த ஒரு ஆசிரமம் இந்த மாதிரி ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சு இதுல நீங்க வந்தவா எல்லாருமே வைஷ்ணவா தான். there is no difference at all. அப்ப எல்லாரும் இதெல்லாம் கடைபிடிக்கணும். ஓகே, அதனாலதான் வந்து 18 days முடிக்கும் போது என்ன சொல்றேன்னா, கொஞ்சம் 2 மாலை ஜபா பண்ணுவோம், 4 மாலை ஜபா பண்ணுவோம் சொல்லிட்டு இருக்கா. ஸோ வென் யூ கம் டு level 2 level 3 எல்லாம் போகும்போது level 2ல வரும்போது ஒரு 8 ரவுண்டு 10 ரவுண்டு, சில பேர் 16 ரவுண்டே பண்ண ஆரம்பிச்சுடுறா. வெரி குட். 16 ரவுண்ட் பண்ணிட்டு இப்பவே பண்ணிட்டோம்னா வெரி குட். ஆனா பிரபுபாதா தான் வந்து இதா சொல்லியிருக்காரு, 16 ரவுண்டு, ஒரு ரவுண்டா 108 டைம் ஜப்பா பண்றது. அண்ட் அது வந்து யூ கேன் கீப் இன்க்ரீசிங். எவ்வளவு பண்றோம் அவ்வளோ உங்களுக்கு நல்லது இல்லையா? தீஸ் பீப்புள் ஆச்சாரியெல்லாம் ஒன்லி கைடு தான் பண்ணுவான் நம்மள. they cannot force us கழுத்தை பிடிச்சு பண்ணு அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம பண்ணினா என்ன, உங்களுக்கு நல்லது, நல்ல பாதை இது பண்ணி கொடுக்குறான். ப்ளீஸ் கண்டினியூ. ஏன்னா அவ ஆல்ரெடி அந்த பாதையில போயிருக்கா. ஸோ தே மேட் அவர் வே வெரி சிம்பிள். அது இஸ்கான்ல வந்து தே மேட் இட் வெரி சிம்பிள். அப்ப நம்ம எல்லாருமே இது வந்து கடைபிடிச்சு வைக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிக்கலாம். இதுல என்ன இருக்கு, இன்னைக்கு வந்து லெசன் 3 தான் இருக்கும். இதோ கிளாஸஸ் 4. ஓகே, நான் சொன்னேன் இல்லையா, லெசன் 1 2 கிளாஸா நடத்தேன். அப்ப நீங்களா ஒன்னும் ஜாஸ்தி மிஸ் பண்ணல. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், கிளைன்லினஸ், எப்படி தூய்மையா இருக்கிறது. ஓகே, உடல் தூய்மையா இருக்கட்டும், மனசு தூய்மையா இருக்கட்டும், எப்படி இருக்கணும். அப்ப இதுல வந்து என்ன இருக்குன்னாக்கா, அவர் வந்து நம்ம இப்ப பேசும்போது வந்து there won't be a proper sentence இருக்காது, கொஞ்சம் எப்படியோ இருக்கும், ஃபுல் ஸ்டாப் இருக்காது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சோ அவர் என்ன இந்த கன்வர்சேஷன், இப்போ கன்வர்சேஷன் சாரி ஸ்ரீல பிரபுபாதா ரூம் கன்வர்சேஷன், ரூம்ல உட்காந்து சும்மா பேசியிருக்காரு. இப்போ டிசம்பர் 11 1971 நியூ டெல்லியில. அது அப்படியே தமிழாக்கம் பண்ணி போட்டிருக்கேன். ஐ வில் மேக் யூ ஆல் ரீட் தமிழ் தான். ஏன்னா இங்கிலீஷ்ல நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கா இங்கிலீஷ்ல. சின்ஸ் இது தமிழ்ல இருக்கிற கிளாஸ் எடுக்கிறதுனால தமிழாக்கம் பண்ணியிருக்கேன். நீங்க அது படிக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு புரியாம இருக்கிற போல இருக்கும், நோ ப்ராப்ளம். நான் அவர் பேசின பேச்சை நான் அப்படியே தமிழாக்கம் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ யாராவது ஈச் ஒன் ஆஃப் யூ ஆல் கேன் ரீட். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, முடியுமோ, படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவ ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அவளை வந்து நான் ஐ வில் கால் அவுட். எஸ், சுதா மாதாஜி படிங்க. சுதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ண சத்தம் வரலையா? படிங்க. நீங்கள் புறக்கணிக்க முடியாது, ஏனென்றால் வெளியே அசுத்தம் என்றால் உள்ளேயும் நீங்கள் அசுத்தத்தை காண்பீர்கள். இருபுறமும் சுத்தமாக வைத்திருந்தால் உள்ளேயும் வெளியேயும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஸ்ரீல பிரபுபாதா அறை உரையாடல், டிசம்பர் 11 1971, புதுதில்லி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் எதுக்கு வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், சுத்தம். நீங்கள் புறக்கணிக்க முடியாது, ஏனென்றால் வெளியே அசுத்தமா இருந்ததுனாக்கா உள்ளேயும் நீங்கள் அசுத்தமா இருப்ப அப்படின்னு இல்லையா? மனசு நம்ம தூய்மையா இருந்ததுன்னா என்ன, நம்ம கண் பார்வை எல்லாம் எதை பார்த்தாலும் நம்ம வந்து தூய்மையா இருக்கிற போல இருக்கும். வீட்லயே பார்க்கலாம், நம்ம வீட்டை குப்பையெல்லாம் இது பண்ணிட்டு
பக்கத்துல போட்டுட்டோம்னா அங்கேருந்து திருப்பி உள்ள வரவாள்னா அந்த குப்பையை தான் வீட்டுல எடுத்துன்னு வருவா. சோ வெளிப்புறமும் கொஞ்சம் சுத்தம் பண்ணுவோம். சும்மா ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் சொல்றேன். அது போல நம்ம வந்து நம்ம மாத்திரம் சுத்தமா இல்லாம போவோம், அது போக நம்ம பக்கத்துலயும் சுத்தம் பண்றா போல நம்ம அகமும் தூய்மையா இருக்கணும். இல்லாட்டா அது வந்து ஃபுல்லா சுத்தமா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சுத்தம்னா என்ன அர்த்தம்? நாட் ஓன்லி குளிக்க, இப்ப வெளியில பாடி வந்து கிளீனா வச்சுக்கிறதுக்கு யூ கேன் டேக் பாத். ரொம்ப சம்மர் ஹீட் எல்லாம் இருக்கிற இடத்துல என்னன்னாக்கா 2 வாட்டி 3 வாட்டி குளிப்பா. அண்ட் சில பேர்லாம் அந்த சந்தியாவந்தனம் எல்லாம் பண்ணுவா இல்லையா, இவளுக்குலாம் அந்த காயத்ரி எல்லாம் பண்ணும்போது என்ன பண்ணுவான்னா, ஒருவருக்கும் அவ வந்து சந்தியாவந்தனம்னா என்னன்னா காலையில எழுந்துக்கும் போது பிஃபோர் சன்ரைஸ், அட் த டைம் ஆஃப் சன்ரைஸ், அந்த மாதிரி இந்த டைம்ல குளிச்சுட்டு சந்தியாவந்தனம் பண்ணுவா. அதே போல மத்தியானமும் அவ பண்ணுவா. அதே போல சாயந்தரம் இந்த சந்தி நேரம் அப்பவும் பண்ணுவா. இப்ப ஆபீஸ் போறேன் இந்த மாதிரி இப்போ இந்த ஃபாஸ்ட் ஏஜ் இருக்கு இல்லையா, அதனால என்ன ஆயிடுறது, காத்தால பண்ணுவா ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி, வந்துட்டு அது ராத்திரியாவும் இருக்கலாம், சாயந்தரம் யாரு வரா வீட்டுக்கு இல்லையா, வந்தா வெரி குட் லக்கி. அப்ப ராத்திரி எப்போ வராளோ அப்போ வந்துட்டு எகைன் குளிச்சு ஒரு சந்தியானம் பண்ணிட்டு அப்புறம் அவ வந்து சாப்பாடோ வாட்டவர் பாக்கி அவள் லைஃப் எல்லாம் பண்ணுவா. சோ இது வந்து நார்மல் ஒரு கல்ச்சர்ல இருக்கிறது. பட் இஸ்கான்ல அவ வந்து என்ன சொல்றா அதுவும் பார்க்கலாம். இப்ப இதுவும் அது ஒரு மாதிரி சிமிலரா தானே வரும் இல்லையா. சோ வாட் ஹி சேஸ் இஸ் அகத்துல தூய்மையும் இருக்கணும். இப்ப நம்ம தூய்மை, இப்ப வெளிப்புற நீங்கள் புறக்கணிக்க முடியாது, ஏனென்றால் வெளியே அசுத்தம் என்றால் உள்ளேயும் நீங்கள் அசுத்தமாக காண்பீர்கள். சோ நம்ம வந்து வெளிப்புறமும் சுத்தமா இருக்கணும். இல்ல குளிக்காம நான் வந்து வெறும் ஜபா பண்ணிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். சோ பெட்டர் முடியறமா 2 வாட்டி குளிச்சு விட்டு ஜப்பா பண்ண ஆரம்பிக்கலாம். இல்ல காலையிலயாவது குளிச்சுட்டு, நோ கம்பல்சரி. எகைன் ஜப்பா பண்றதுக்கு இஸ்கான்ல அவ கம்பல்சரி பண்ணவே இல்லை. ஏன்னா இங்க வந்து வயசானவா இருப்பா, உடம்பு முடியாதவா இருப்பா, சின்ன குழந்தைகள் இருப்பா, எல்லாரும் ஜப்பா பண்ணுவா. 8 வயசு ஐ திங்க் ரொம்ப சின்ன 8 கூட நான் சொல்ல மாட்டேன், அது உள்ளே ஏகாதசி விரதத்துக்கு தான் அவ சொல்லியிருக்கா 8ல இருந்து 80 வரைக்கும் எல்லாரும் உபவாசம் இருக்கணும் அப்படின்னு. பட் சின்ன சின்ன குழந்தைகள் யாருக்கெல்லாம் பேச வருதோ அவள்லாம் கூட ஜப்பா எல்லாம் பண்ணலாம். So there's no இது ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அப்போ எல்லாரும் குளிச்சுட்டா பண்ணனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். So there's no restriction at all. யாரு வேணாலும் எப்ப வேணாலும் உட்கார்ந்து பண்ணுங்கோ, நடந்து பண்ணுங்கோ, எப்படி வேணாலும் ஜப்பா பண்ணலாம்னு சொல்லிருக்காங்க. பட் ஜப்பா பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா வெளி சுத்தம் மாத்திரம் போறாது, உள் சுத்தமா இருக்கணும். அப்ப நம்ம வந்து வெளிப்புற சுத்தமா இல்லைன்னாக்கா நமக்கு யூ வில் நாட் ஃபீல் கம்ஃபர்டபுள். ஸோ பெட்டர் சுத்தத்தை வந்து 2 சைடும் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். இருபுறமும் சுத்தமாக வைத்திருந்தால் உள்ளேயும் உள்ளேயும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நமக்கே அந்த ஒரு டிஃபரன்ஸ் தெரியும். ஜபா பண்ணும்போது when you take bath and do it, you are already fresh. இல்லையா, தூக்கம்லாம் இல்லாட்டி உட்காரும்போது தூக்கம் வரும். காலையில எழுந்துட்டு அப்பதான் தூங்கி எழுந்திருப்போம். அப்போ என்ன ஒரு மாதிரி செல்ல தூக்கம் எல்லாம் வரும். சோ பெட்டர் டு அவாய்ட் அது பண்றதுக்கு குளிச்சுட்டு பண்ணா நல்லது. பண்ண முடியாதோ நோ ப்ராப்ளம். அப்படி பழகி இருக்கிறவளுக்கு உனக்கு கவலை இல்லை. சோ நெக்ஸ்ட் என்ன சொல்ற, அடுத்தது யார் படிக்கிறாள்? விவேகானந்த பிரபுஜி படிக்கிறாளா? கிருஷ்ண மாதாஜி படிங்கோ. சுத்தம் எப்பொழுதும் சுத்தமாக, எப்பொழுதும் சுத்தமாக 3 முறை குளித்தல், துணி சுத்தம், மனம் சுத்தமாக, உடல் சுத்தமாக, செயல்பாடுகள் சுத்தமாக, சுத்தமான ஆசைகள் சுத்தமாக, நினைப்பது எல்லாம் சுத்தமானது, மாசு இல்லா ஸ்ரீ லா பிரபுபாதர் விரிவுரை, ஜனவரி 23, 1974, அதே ஃபாரின்ல ஏதோ இருக்கு. அங்க வந்து ஒரு இடத்துல அவர் சொன்னதை வந்து அவ கம்பைல் பண்ணி நம்ம இந்த ஸ்லைட்ஸ்ல போட்டிருக்கான். ஓகே, என்ன சொல்றாரு அதுல? சுத்தம் எப்பொழுதும் சுத்தமாக இருக்கணுமா, 3 முறை குளிக்கலாமா, அது அவர் சொல்லியிருக்காரு. இப்ப நம்மளால முடியுமா? முடியாதவா நோ ப்ராப்ளம். அட்லீஸ்ட் 2 முறை இல்லையா, அட்லீஸ்ட் 1 முறை குளிக்காம மாத்திரம் இருக்கக்கூடாது இல்லையா. ஏன்னா நம்ம கண்ட்ரிஸ் அந்த ட்ராபிக்கல் இது என்னது ஹீட் இருக்கிற கண்ட்ரி. நார்த் சைட்ல எல்லாம் வச்சுன்னா கொஞ்சம் குளிர் இருக்கும். நம்ம எல்லாம் நம்ம சவுத்ல இருக்கோம், ரொம்ப வேர்வை இருக்கும். அதனால பெட்டர் குளிச்சுட்டு பண்றது. இப்ப குளிச்சா என்னன்னாக்கா 3 முறை குளியல் அவர் சொல்றார். துணி சுத்தம், துணி வந்து கந்தலானாலும் கசக்கி கட்டுன்னு எல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அது போல. அப்ப எப்பவுமே துணியை கூட நம்ம வந்து அதே இந்த பழைய துணியை போட்டுன்னு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. குளிச்சாச்சுன்னா சுத்தமா ஒரு நல்ல துணி, சுத்தம்னா என்னது, நல்ல துணி, தோச்ச துணியை போட்டுக்கிறது. மனசு சுத்தம், மெயினா மனசை சுத்தமா வச்சுக்கணும். குளிச்சுட்டு வந்தாலும் குளிக்கும் போதே ஒருத்தரை பத்தி எல்லாம் பொறாமை கோபம், அது குளிச்சுட்டு வந்துட்டு அவளை நினைச்சுட்டே நம்ம ஜபா பண்றது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மனசும் சுத்தமா இருக்கணும். எப்பவுமே எல்லாருக்குள்ளயும் பகவான் இருக்கான்னு அந்த ஒரே ஒரு வார்த்தை நம்ம நினைச்சுன்னா போறோம். நம்ம இதெல்லாம் தான் பகவத்கீதால படிக்கிறோம் இல்லையா. எல்லா ஹிருதயத்திலயும் அந்த சூப்பர் இவர் பரமாத்மா இருக்கார். அந்த பரமாத்மா இருக்கார், எல்லா ஹிருதயத்திலும் இருக்காரு அப்படின்னு நினைச்சாலே நமக்கு கோவமே வராது. பகவான்கிட்ட கோச்சுக்க முடியுமா? டெஃபினெட்லி நம்ம மாட்டோம் இல்லையா. ஏன்னா அவ்வளவு நம்ம அந்த ஈக்குவல் ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டோமா என்ன பகவானுக்கு, நம்ம அவர்கிட்ட எல்லாம் கோச்சுக்கிறதுக்கு.
நம்ம ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா வை மீன் வேணா நம்ம சொல்லுவோமா இருப்போம். பட் யாரு பார்த்தாலும் அவ்வளவு எல்லாம் கோவம் படாம இது. சோ மனசு சுத்தமா இருக்கும். அப்புறம் உடல் சுத்தமாக, செயல்பாடுகள் சுத்தமாக, என்ன வேலை பண்றோமோ அதுவும் கிளியரா நல்ல கிளீனா நம்ம பண்றது. அப்புறம் சுத்தமாக ஆசை. என்ன ஆசை வச்சுக்கணும் அது அப்படின்னா எப்படி, என்ன அர்த்தம்? சுத்தமான ஆசைன்னா என்ன அர்த்தம்? நம்ம சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு என்ன ஆசைப்படுறோமோ அது ஓகே. அதுவும் பகவான் நினைச்சுட்டு ஆசைப்படலாம். இப்ப ஆசைப்படுறதே தப்புன்னு இல்லவா? நார்மலி டிசையர்ஸ் ஆர் பேட் அப்படின்பா. டிசைர் பண்ணினா என்னன்னாக்கா தட் இஸ் நாட் குட் ஃபார் ஸ்பிரிச்சுவல். ஆனா பகவானை பத்தி கேட்கறதுக்கும், பகவானோட ஜபா பண்றதுக்கும், பகவானோட பாட்டு கேட்கறதுக்கு இதுக்கெல்லாம் ஆசைப்படலாம். நோ ப்ராப்ளம். சோ அதுக்கெல்லாம் அப்ப நம்மளோட எப்படி செயல்பாடுகளும் சுத்தமா இருக்கும். சுத்தமாக ஆசைகள், இந்த மாதிரி ஆசைகள் சுத்தமாக நினைப்பது. எதை எடுத்தாலும் அந்த பேட் தாட்ஸே வர வேண்டாம். மெனி இன்டர்நெட் ஓபன் பண்ணா எல்லாம் கிடைக்கும், சின்ன பசங்கள்ல இருந்து. அதனால்தான் அவருக்கு ஆக்சஸ் ஒண்ணு வரும் நமக்கு. ஆனா எல்லாமே நம்ம நினைப்பு, யாரை பத்தியோ நினைச்சாலும் நல்ல விதமா நினைச்சுட்டு, நம்ம கிட்ட சண்டையே போட்டிருப்பா, சரி அவளுக்கு அவ்வளவுதான் அறிவுன்னு சொல்லிட்டு விட்டுடணும். ஜஸ்ட் என்னது எக்ஸ்கியூஸ் பண்ணிடணுமே தவிர, அவ அன்னைக்கு அப்படி சொன்னாலே நான் இன்னைக்கு திருப்பி கொடுக்கதான் போறேன், அந்த மாதிரி வீட்டுக்கு போட்டு எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. சுத்தமான நினைப்பு அல்லது எல்லாம் சுத்தமானதா. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, ஒரு மாசம் இல்லை, அது கண்டாமினேஷனே இல்லைன்னு போட்டோம். அப்படின்னா என்னது, அதுல ஒரு கலப்படம் இல்லாம தூய இதுல இருப்போம். எப்பவுமே நம்ம யார்கிட்டயாவது சண்டை போட்டோம்னா ஹூ இஸ் டிஸ்டர்ப்? இப்போ எங்கேயோ ஒருத்தர் நம்ம கிட்ட சண்டை போட்டிருக்கான்னு வச்சுக்கலாம். அவர் வீட்டுல இருக்காரு, அவர் நிம்மதியா டிவி பார்த்துட்டோ, அவர் பாட்டுக்கு அவ பசங்க கூட பேசிட்டு, வைஃப்ட பேசிட்டு ஹாப்பியா இருப்பான். இங்க நம்ம தான் கொந்தளிச்சு இருப்போம். ஐயோ அன்னைக்கு அவன் அப்படி சொன்னானே இப்படி சொன்னானேன்னு சொல்லிட்டு. ஹூ இஸ் லூசிங் த பேஷன்ஸ் அண்ட் பீஸ்? நம்ம தான். அவன் நிம்மதியா இருக்கான். அப்போ அந்த நினைப்பே நம்ம அதுல இருந்து வெளியில வந்துடணும். வி ஷுட் நாட் ஹேவ் தட் வெஞ்சன்ஸ். அவனுக்கு நான் ஒரு நாளைக்கு பாடம் இது பண்ணி காட்டுறேன், அந்த மாதிரி எல்லாம் வேண்டவே வேண்டாம். அப்ப நம்ம பீஸ் தான் நம்ம குளிச்சுக்கணும். வேற இதுலயும் நான் படிச்சேன், கோவம்ங்கிறது என்னன்னாக்கா, நமக்கு முடியாம இருக்கிறதுனால அந்த கோவமே வெளிப்படுறதாம். யூ ஆர் அனேபிள் டு டூ சம்திங். நமக்கு இது பண்ணணும்னு நினைக்கிறோம், அது பண்ண முடியலன்னு கோவம் வருது. நம்ம பேர்ல உள்ள வெறுப்பு தான் அது. யாரோடாவது டார்கெட் பண்ணி அவ பேர்ல நம்ம கோவத்தை காட்டுறோமே தவிர, இது என்ன வெளிப்பாடுன்னா நமக்கு முடியாம, நமக்கு இயலாமை காரணம் தான் கோவமே வருது. சோ த மோமெண்ட் யூ ஃபீல் இதை என்னால சமாளிக்க முடியும்னு நினைச்சா அந்த கோவம் போயிடும். அவன் அப்படி பண்ணாலே ஓகே நான் இது பண்ணி காட்டுறேன், அந்த மாதிரி நம்மளால முடிஞ்சு விடணும். அப்ப நமக்கு எல்லாம் முடியும். அப்ப எப்ப அந்த பாசிட்டிவ் தாட் எப்போ வரும்? ஒன்லி இஃப் யூ டோன்ட் ஹேவ் கோவம் இல்லாம இருந்தாதான் அந்த பாசிட்டிவ் தாட்டே வரும். சோ இனிமேல இருந்து யாருமே கோவம் படக்கூடாது. அதுக்கு நம்ம எல்லாம் சன்னியாசி ஆக முடியாது. ரொம்ப கோவம் வருது, கொஞ்சம் கம்மி பண்ணலாம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம், அப்புறம் டைம் வில் கம், யூ வில் நாட் கெட் அஃபெக்டட் அட் ஆல். அந்த லெவலுக்கு வந்துடும். சோ அதன் மாதிரி கண்டாமினேஷன் இருக்காது. அந்த மாதிரி தூய இதா இருக்கும் போது என்ன, நம்ம ஜப்பா எல்லாம் சரியா வரும். பகவான் பேர்ல நம்ம என்னெல்லாம் இது பண்றோமோ, சேவை பண்றோமோ, ஒரு பூ போடுறதா இருக்கட்டும், ஒரு நைவேத்தியம் பண்றதா இருக்கட்டும், மனசார நைவேத்தியம் பண்ணலாம். நமக்கு எல்லாமே இதா இருக்கும். கோயிலுக்கு போறதா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு இதா இருக்கும், ஆனந்தமா எல்லாமே பண்ணலாம். சோ இது ஸ்ரீல பிரபுபாதா ஒரு ஒன் ஆஃப் திஸ் லெக்சர்ஸ்ல சொல்லியிருக்காரு. அப்புறம் இது யாரு படிக்க போறா? சுனிதா மாதாஜி படி. சுனிதா மாதாஜி படி. ஓகே மாதாஜி படி. நீங்கள் உள்ளே வெளியையும். ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருக்க மாதாஜி. மாதாஜி நான் பாக்கியம் படிக்கட்டுங்களா? பாக்கியம் மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. இதுக்கு அப்புறம் படிக்கும் மாதாஜி. நீங்கள் உள்ளேயும் வெளியேயும் கழுவி விட்டீர்கள், குளித்தீர்கள், பிறகு நீங்கள் எப்பொழுது புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள்? நீங்கள் புத்துணர்ச்சியுடன் உணராத வரை உங்களால் மிக அழகாக ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிக்கவோ அல்லது கிருஷ்ணருக்கு சேவை செய்யவோ முடியாது. எனவே தூய்மை அவசியம். ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் 1.16-26 முதல் 30 வரை. ஜனவரி 23, 1974, ஹோனலூர். ஹரே கிருஷ்ணா. என்னது, நீங்கள் உள்ளேயும் வெளியும் கழுவி விட்டீர்கள்னா என்ன அர்த்தம்? வாஷ் இன்சைட் அண்ட் அவுட் சைட். நம்ம உள்ளேயும் தூய்மையா வச்சிருந்து வெளியும் தூய்மையா வச்சுன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி குளித்தோம். நாட் ஒன்லி குளிக்கிறது, மனசு சுத்தமா இருக்கிறது என்ன, குளிச்சா போயிடும். அழுக்கு மேல ஸ்கின்ல இருக்கிற அழுக்கு தான் போகும், வெளிப்புற அழுக்கு தான் போகும். உள்ள இருக்கிற அழுக்கு எப்படி நம்மளே நம்ம குளிக்கணும். கோவத்துல இருந்து விடுபட்டு கொஞ்சம் மியூட்ல இருக்கும். எல்லாரும் மியூட்ல இருக்கலாம். ஓகே. அப்ப அந்த மாதிரி குளித்து எல்லாம் பண்ணிட்டுனா பிறகு நீங்கள் எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக இருப்பீர்கள். குளிச்சா ஒரு புத்துணர்ச்சி வரப்போல, மனசு சுத்தமா இருந்ததுன்னா எப்படி ஆல்வேஸ் வில் பி ஆல்வேஸ் ஒரு பாசிட்டிவ். எப்போ மூஞ்சில ஒரு ஸ்மைல் இருக்கும். இல்ல நம்மள ஒன்னும் அஃபெக்ட் பண்ண போதில்லை, எல்லாம் பகவானோட அந்த மாதிரி நினைச்சுட்டு இருக்கும்போது என்ன, வி வில் ஆல்வேஸ் பி ஹாப்பி. நீங்கள் புத்துணர்ச்சியுடன்
உணராத வரை நீங்கள் புத்துணர்ச்சி நம்ம உணரலைனாக்கா நம்மளால ஒண்ணுமே அது வந்து கரெக்டா பண்ண முடியாது. நம்ம மனசுல ஒரு கோவம். பாக்கியம் மாதாஜி நீங்க மியூட்லயே இருக்கும், நான் அப்பப்போ மியூட் பண்ணிட்டே இருக்கேன். நீங்க பேசும்போது மாத்திரம் அன்மியூட் பண்ணி பேசலாம். ஓகே, நான் உங்களை மியூட் பண்ணிட்டே இருக்கேன். சோ நம்ம வந்து வெளிப்புற தூய்மையும் சரி உள்புற தூய்மை எப்போ அந்த மாதிரி வச்சிருந்தாதான் நமக்கு வந்து ஜப்பா பண்றதும் கரெக்டா போகும். நம்ம ஜப்பானா என்ன பண்ணணும், சும்மா இங்க அங்க பார்த்துட்டு ஜப்பா பண்றதுல அர்த்தம் கிடையாது. எப்போ நம்ம வந்து அதுலயே முங்கி ஜப்பா பண்ணும்போது பகவானை நினைச்சுட்டு கிருஷ்ணரோட நாமத்தை நினைச்சுட்டு இல்ல கிருஷ்ணரோட அந்த இது அப்பியரன்ஸ், அவரோட கால் வச்சிருக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், அவரோட ஃபேஸா இருக்கட்டும், ஃப்ளூட்டா இருக்கட்டும், ராதாராணியா இருக்கட்டும், இதை நினைச்சுட்டே நம்ம ஜப்பா பண்ணும்போது என்ன ஃபுல்லா ஐக்கியமா அதுலதான் எஃபெக்ட் ஜாஸ்தி. அப்படி நீங்க 2 மாலை பண்ணாலும் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இல்ல 16 மாலை சொல்லியிருக்காரு, ஒரேடியா உட்காந்துட்டு 16 மாலை நான் பண்ணேன். இந்த 16 மாலையில எவ்வளவு மாலை நம்ம கான்சென்ட்ரேஷனோட பண்ணிருப்போம்னாக்கா ஒரு மாலை கூட ஒழுங்கா பண்ணிருக்க மாட்டோம். ஏன்னா எப்படாப்ப முடியும், டைமா எடுத்து எனக்கு ஆபீஸ் வர போனமே, ஐயோ எனக்கு அந்த வேலை இருக்கே, குக்கர் வைக்கணுமே, இது எதையாவது நினைச்சு நம்ம வந்து ஜப்பா கவுண்ட் பண்ணி அது முடிக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கும்போது அது வந்து கரெக்டா பண்ணலன்னு தான் அர்த்தம். அதுல இஃபெக்ட் வராது. அதே நல்லா மனசிறுத்தி நம்ம வந்து ஜப்பா பண்றதுக்கு பழகணும். அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணனாக்கா இந்த இதுதான் நம்ம வந்து வெளிப்புறம் உட்புறம் நல்ல தூய்மையா வச்சுனாக்கா தட் வில் ஹெல்ப் அஸ். அப்போ உங்களால் மிக அழகாக ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கவோ அல்லது கிருஷ்ணருக்கு சேவை செய்யவோ முடியும். அந்த மாதிரி இதா இருந்ததுனாக்கா செய்ய முடியாது அப்படின்னு நெகட்டிவா சொல்லியிருக்காரு. எனவே தூய்மை அவசியம். ஓகே, எப்ப சொன்ன ஸ்ரீல பிரபுபாதா விதிமுறை ஸ்ரீமத் பாகவத இதுல கொடுத்திருக்கு. அவரோட பர்பட்ல 1.16 to 26 to 30. ஓகே, அது வந்து அவர் வந்து லெக்சர்லையும் சொல்லியிருக்கு. எஸ், ஒரு நிமிஷம், இதுதானே நெக்ஸ்ட். எஸ், ஓகே. இப்போ கிச்சன் கிளீனினஸ். இப்ப வைஷ்ணவ கலாச்சாரத்துல என்ன படிக்கிறோம்னா இதெல்லாம் தான் படிக்கணும். கிச்சன் நம்ம எப்படியா வச்சுக்கணும், எந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிறதா. ஓகே, யார் படிக்க போற? சுனிதா மாதாஜி படிச்சுட்டா இல்லையா? பாக்கிய மாதாஜி படி. படிக்கிறாங்க மாதாஜி. குளிர்சாதன பெட்டி எப்பொழுதும் மிகவும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களால் எவ்வளவு சாப்பிட முடியுமோ அந்த அளவு மட்டும் சமைத்து கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். எஞ்சியவற்றை குளிர்சாதன பெட்டியில் வைக்க கூடாது. இது உங்கள் நாட்டில் உள்ள நடைமுறை என்று எனக்கு தெரியும். ஆனால் கோவில்களிலோ அல்லது கிருஷ்ண உணர்வுள்ள நபர்களின் வீடுகளிலோ இது போன்ற அசுத்தமான, ஒரு நிமிஷம் மாதாஜி, அந்த இடத்துல வரலைங்க மேடம். அசுத்தமான அந்த வார்த்தை அந்த வார்த்தை மேடம் மாதாஜி. வீடுகளிலோ இது போன்ற அசுத்தமான அது என்ன மாதாஜி? இன்னொரு நான் வேற யார்ட்டையா சொல்றேன் படிக்கிறது. நான் இது முடிச்சு அசுத்தமான பழக்கங்களில் ஒருவர் ஈடுபடக்கூடாது. கீழே உள்ளது தெரியறதா உங்களுக்கு? வழங்கப்பட்ட எந்த உணவையும் மீண்டும் குளிர்சாதன பெட்டியில் வழங்காத உணவுகளுடன் வைக்கக்கூடாது அல்லது மீண்டும் சமையல் அறைக்குள் கொண்டு வரக்கூடாது. பிரபுபாதர் கடிதம் எழுதியிருக்கார் அனிருத்தாக்கு. அனிருத்தான்னு சொல்லிட்டு ஒன் ஆஃப் த டிவோட்டிஸ். அவரோட மான்ட்ரீஸ் ஜூன் 16, 1968 எழுதியிருக்காரு. சரிங்க மாதாஜி. இதுல என்ன கொடுத்திருக்கனாக்கா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிச்சா இப்ப என்ன எடுத்து வீட்டுல நிறைய சமைச்சாலும் உள்ள தள்ளி வைக்கிறோம். இது வந்து வெளியில இருக்கிறவா, தட் இஸ் இது வெஸ்டர்ன் பீப்புள், அவளுக்கு வந்து பிரதேசமே ஊரே குளிர்சாதன பெட்டி மாதிரிதான் இருக்கும். அதுலயும் பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்கும். அதுல வந்து டேட் போட்டு எழுதி வச்சுக்குவா. தினமும் சமைக்கலாம் முடியாது. ஏன்னா குளிர் முடியாதுன்னு கிடையாது, முடியும்னு நினைச்சா ஸ்ரீல பிரபுபாதர் அங்க போயிட்டு காலையில ஏந்துட்டு குளிச்சு அங்க சமைச்சு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துன்னு தான் இருந்தார். ஆனா இப்ப மாடர்ன் அந்த காலம் சரி இந்த காலம் அவ்வளவு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கிறவா என்ன பண்ணுவானாக்கா, அப்பயே டேட் போட்டு ஒரு டப்பா போட்டு வச்சுடுவா. அதை வந்து எடுத்து சமைப்பா. அதெல்லாம் வந்து நல்லது இல்லை இல்லையா? அன்னைக்கு நம்ம சமைக்கணும். இன்னைக்கு நம்ம ஊர்ல எப்படி அந்த மாதிரி எல்லாம் வைக்க முடியுமா? ஃப்ரிட்ஜில் தள்ளுறோம், ஏன்னா ஃப்ரிட்ஜ் கொஞ்சம் குளிர் பெட்டியா இருக்கே, கொஞ்சம் பிடிக்கணும். ஆனா அதெல்லாம் வந்து இது கிடையாது. என்னது, இட் இஸ் நாட் ஹைஜீன் ஆல்சோ இல்லையா? நம்ம அப்பப்போ சமைச்சு வெறும் நம்ம நீங்க பகவத்கீதால படிச்சிருக்கோம் 18 days கோர்ஸ்லயே நீங்க படிச்சிருப்ப. இன்னும் level 2 level 3 எல்லாம் படிக்கும்போது தெரியும். 3 hours 4 hours சாப்பிடணும். இல்லாட்டா என்ன, இட் இஸ் கன்சிடர்ட் ஆஸ் பாய்சன். நம்ம சமைச்சு முடிச்சு
பகவானுக்கு பண்ணி அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம 3 hours அதை சாப்பிடணும். 3 or 4 you can take it as 4. இமீடியட்டா சாப்பிட முடியலைனாலும் ஒரு 3 or 4 hours நம்ம சாப்பிடணும். இல்ல அதை திரும்பி ரீஹீட் பண்ணி இல்ல ஃப்ரிட்ஜ்ல வச்சு திரும்பி எடுத்து சூடு பண்ணி இந்த மாதிரி பண்ணினா இட் இஸ் ஆஃப். அதோட உள்ள கண்டென்ட் என்ன இருக்கும், நம்ம இவ்வளவு எல்லாம் சமைச்சு இவ்வளவு நல்ல ஸ்ரத்தையா எல்லாம் பண்றதோட இஃபெக்டே போயிடும். ஆனா அதையும் கொஞ்சம் கன்சென்ஷன் கொடுத்துருக்கா. சரி, நைவேத்தியம் பண்ணினால கொஞ்சம் அது தாக்கு பிடிக்கும், ஏன்னா அது கொஞ்சம் குணம் இருக்கும். ஆனா நம்ம நைவேத்தியமும் பண்ணல, ஆனா குளிர்சாதனம் சமைச்சு உள்ள வைக்கிறோம், திரும்பி அடுத்த நாளைக்கு திரும்பி நாளானைக்கு இப்படி எல்லாம் பண்ணினோம்னா உடம்புக்கும் கெடுதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லையா. ஆனா அதுல உள்ள சத்து எல்லாம் ஒண்ணு இருக்காது, ரீஹீட் பண்ணும்போது எல்லாம் போயிடும். சோ என்ன கொடுத்துருக்கு, நமக்கு எவ்வளவு சாப்பிடணுமோ அது மாத்திரம் அவ்வளவு மாத்திரம் நம்ம பண்ணினா போதும். அதுக்குன்னு இவ்வளவு கம்மியா பண்ணினா எனக்கு இன்னும் ஃபர்ஸ்ட்னா கொஞ்சம் நிறைய பண்ணலாம். அப்ப ஆனா பண்ணிருக்கோம் இல்லையா, அப்ப அது ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சோம். திரும்பி நெக்ஸ்ட் டைம் என்ன சாப்பிட போறோமோ, ராத்திரி நேரமோ பகல் நேரமோ, இப்ப காலையில ஒரு டிஃபன் பண்ணிருக்கோம் அப்படின்னாக்கா மத்தியானம் திரும்பி ஃப்ரெஷ்ஷா பண்ணலாம். அப்படியெல்லாம் பண்ண முடியாது மாதாஜி, இல்ல நாங்க ஆபீஸ் போறவா அப்படின்னாக்கா ஓகே காலையிலேயே பண்ணி நைவேத்தியம் பண்ணிடலாம். நைவேத்தியம் பண்ணிட்டு மத்தியானம் இப்போ வீட்டுல பசங்க எல்லாம் சாப்பிட்டு நம்ம டப்பால எடுத்துன்னு போயிடுறோம் ஆபீஸ் போறவா, அந்த மாதிரி அப்படி பண்ணலாம். திரும்பி ராத்திரி சமைக்கும் போது என்ன, திரும்பி ஏதாவது சூடாத அப்பப்ப சூட பகவான் அர்ப்பணிச்சுட்டு நம்ம பண்ணணும். அது என்ன நேரமா இருக்கட்டும். 10 மணிக்கு தான் நான் வீட்டுக்கே வரேன் மாதாஜி, அப்ப என்ன பண்ணுங்க, அப்ப 10 மணிக்கு நம்ம சாப்பிடுறோமே, சாப்பிடாம இருக்கணும் ஒண்ணும் இல்ல, தோசையாவது சுட்டு சாப்பிடுவோம் இல்லையா. அப்ப கை கால் அலம்பி குளிக்கணும்னு அவசியம் இல்லை. 10 மணிக்கெல்லாம் குளிச்சோம்னா சளிதான் பிடிக்கும். அப்ப என்ன, கை கால் அலம்பிட்டு இந்த தோசை வாக்கும்போது ஃபர்ஸ்ட் தோசையை பகவானுக்கு முன்னாடி வச்சு நைவேத்தியம் பண்ணி சும்மா ஒரு நமஸ்காரம் பண்ண அவ்வளவுதான். அப்பெல்லாம் விளக்கேத்தணும்னு புரியல, அர்த்தராத்திரி எல்லாம் யாரு விளக்கேத்த போறேன், ஒண்ணும் இல்லை. ஆனா பகவானுக்கு ஒரு பாவனையா, பகவானே இது நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன். அவரை நம்ம சாப்பாட்டுக்கு வேண்டி வெயிட் பண்ணிருக்காரு அப்படி இல்லை, ஒன்லி அவரை நம்மள தூய நம்ம டிவோஷனை தான் பாக்குறேன். எது நம்ம போட்டுனாலும் சரி, புது துணி வாங்கினாலும் சரி, தீபாவளிக்கெல்லாம் நம்ம அப்படித்தானே பண்றோம் இல்லையா. வருஷத்துக்கு ஒரு தீபாவளிக்கு நம்ம பண்றோம்னா வை நாட் ஃபார் அதர் டேஸ், வேறொரு நாளைக்கு நம்ம துணி வாங்காம இருக்க மாட்டோம், சாப்பிடணும். முன்னாடி 3 வாட்டி நம்ம சாப்பிடணும். அது எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். அதுல ஒரு துளசி போட்டு அது இன்னொரு நாளைக்கு அந்த வரும், இதுலயே வரும். அது டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இது இப்ப இதுல என்ன, குளிர்சாதன பெட்டி பத்தி சமையலறை பத்தி சொல்லியிருக்கா. சுத்தமாக தூய்மையாக இருக்கும். கிச்சன் ஷுட் நெவர் பி கிளம்சியா, அழுக்கா, நம்ம தோலெல்லாம் வெட்டிருப்போம், அது அப்படியே இருக்கும். தெளிச்சிருக்கும் இல்லையா, அந்த கடுகெல்லாம் தெரிச்சிருக்கும். அப்பப்ப சுத்தம் பண்ணி அது எப்ப பார்த்தாலும் நல்ல சுத்தமா அந்த மாதிரி இருந்தாதான் இது நல்லது. அந்த மாதிரி வச்சுக்கணும். எப்போ சுத்தமா இருக்கணும், கிச்சனும் சுத்தமா இருக்கணும். அப்படி எவ்வளவு சாப்பிடுறோமோ அவ்வளவுதான் சமைக்கணும். அண்ட் அதுக்குன்னு இப்ப அந்த காலத்துல இருந்து நிறைய சமைப்பா. ஏன்னா மனுஷா வந்துட்டே இருப்பா, வீட்டுல யாராவது விருந்தாளி வருவா கொடுப்பா, அந்த மாதிரி. இந்த காலத்துல யாரு வரா, எல்லாரும் போன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னா நம்மளே சொல்றோம் இல்லையா. நம்மளும் ஒரு வீட்டுக்கு போறோம்னா போன் பண்ணிட்டு தான் நம்ம போறோம். அதனால ஒருத்தர் வரான்னா தெரியும் அவ வரப்போறா அப்படின்னு. அப்படியே வந்துட்டா, போன் பண்ண முடியல, இப்படி போயிட்டு இருந்தேன், அதனால உங்க வீட்டுக்கு வந்தேன்னா சாப்பாடே இல்ல அந்த மாதிரி இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, மாவு இருக்கும் இல்லையா, தோசை மாவு இருக்கும், இல்ல ஒண்ணும் இல்லையா அவல் இருக்கும், அவையில வச்சு உதா பண்ணலாம், ரவை இருக்கும், ரவை போட்டு உப்புமா கிண்டி கொடுத்துடலாம், அப்பப்ப பண்ணி கூட கொடுக்கலாம். விருந்தாளி வருவாளின்னு சொல்லிட்டு நிறைய சமைச்சு ஐயோ அவன் வரலையேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் தள்ளி அது பண்ண வேண்டாம். எவ்வளவு முடியுமோ அதை அவாய்ட் பண்ண. ஆனா இது யார்கிட்ட சொன்னார், அங்க வெளியில இருக்கா இல்லையா, அவ கிட்ட சொன்னதுதான். சோ அவ ஊர்ல புளிஸ் அது see that is all for meat eaters. நிறைய நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்கு எப்படியும் அது வேணும். எக் வைக்கணும், எக் எல்லாம் வெளியில வச்சா வந்துடும், வெளியிலேயே வந்துடும் இல்லையா, கொஞ்சம் பரிச்சை வந்துடும். அது ஏன்னா சூடு, நம்ம ஊர்ல அவ்வளவு சூடு. அப்ப இதெல்லாம் வச்சிருக்கிறதே அவளுக்கு வேண்டி. நம்ம ஓகே பால் தயிர் இது கெட்டு போகாம இருக்கும், பிடிக்காம இருக்கும், மாவு பிடிக்காம இருக்கும்னு வைக்கலாம். பட் அதுக்குன்னு எல்லாமே நம்ம சமைச்சு அது உள்ள தள்ளுன்னு தள்ளி அதெல்லாம் பண்றது கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ குளிர்சாதன பெட்டி வைக்கக்கூடாது. இது உங்கள் நாட்டில்னா ஃபாரின்ல இருக்கிறவங்க தான். உங்கள் நாட்டில் இதுதான் நடைமுறைன்னு எனக்கு தெரியும். ஆனால் கோவில்களில் இப்ப நம்ம ஊர் கோவில் எல்லாம் ஃப்ரிட்ஜா வச்சிருக்கா, நிறைய நைவேத்தியம் பண்ணுவா. எப்படி தெரியும் அவளுக்கு எவ்வளவு இவா வருவான்னு, டிவோட்டிஸ் வருவான்னு. அப்போ என்ன, அவளோட குவான்டிட்டி உண்டு, அதெல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு அங்க வரவாளுக்கு எல்லாம் கொடுப்பா. கரெக்டா போகும். ஒண்ணும் இல்லையா, அங்க உள்ள கமிட்டி மெம்பர்ஸே எடுத்துன்னு போயிடுவான், வீட்டுக்கு கொண்டு போயிடுவான். பிரசாதம் தானே எல்லாம் இவாளுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அடுத்த நைவேத்தியத்துக்கு டைம் வந்துடும். அப்ப முன்னாடி பண்ண நைவேத்தியத்துக்கு என்ன பண்ணுவா, அந்த பிரசாதத்தை அங்க உள்ள ஏழைகள் கொடுப்பா. ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு போறாளா, வீட்டுல உள்ள வைஃப் பசங்க அங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறோம், அவளுக்கு கொடுத்து விநியோகம் பண்ணிடுவான். சோ நம்ம ஊர்ல எல்லாம், நம்ம கோயில் எல்லாம் ஐ டோன்ட் திங்க் இது வரைக்கும் இன்னும் ஃப்ரிட்ஜ் பெட்டி பெரிய ஃப்ரிட்ஜ் எல்லாம் வச்சிருக்கா அப்படின்னு. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷா பண்ணி கொடுத்து இதான் பண்றான். சோ என்ன கொடுத்துருக்கு. ஆனால் கோவில்களிலோ அல்லது கிருஷ்ண உணர்வுள்ள நபர்களின் வீடுகளிலோ, இப்ப நம்ம எல்லாம் கிருஷ்ண உணர்வுலதான் இருக்கும். சோ நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும். அவர் நினைச்சுட்டு இருக்காரு, கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவா வீட்டுல எல்லாம் ஃப்ரிட்ஜ்ல வைக்க மாட்டான்னு. அப்ப இனிமேலே நம்ம என்ன பண்ணோம், அவர் அப்படி நினைச்சுட்டு இருக்கா. அப்ப நம்ம ஸ்டாப் பண்ணணும். பண்ணிட்டு இருந்தோம்னா அதை ஸ்டாப் பண்ணிடலாம்.
இது வரைக்கும் பண்ணலைன்னா வெரி குட். அப்ப நீங்க வந்து கரெக்டா பிரபுபாதரை ஃபாலோ பண்றேன்னு. So we can avoid all that. அல்லது கிருஷ்ண உணர்வுள்ள நபர்களின் வீடுகளோ இது போன்ற அசுத்தமான பழக்கங்களில் ஒருவர் ஈடுபடக்கூடாது. அப்புறம் வழங்கப்பட்டனா என்னது, நைவேத்தியம் பண்ணது பகவானுக்கு வந்து அர்ப்பணிச்ச பிரசாதத்தை எந்த உணவை மீண்டும் அதை திரும்பி குளிசாதன பெட்டியில வைக்க கூடாது. அது வந்து ரொம்ப பவித்திரம். எப்பவுமே பகவானுக்கு அர்ப்பணிச்சது எப்படி இருக்கும், ரொம்ப பவித்திரமா இருக்கணும். அது யூ ஷுட் ட்ரீட் தட் வே. அது வந்து திரும்பி அதுக்குள்ள வச்சு திரும்பி எடுத்து அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்புறம் அது வந்து வழங்கப்படாத பொருட்கள் கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்ப நம்ம வீட்லயே என்ன பண்ணுவோம்னாக்கா, இப்போ மாவு வச்சு இப்ப தோசை சொல்றோம்னாக்கா, மாவு வந்து சுத்தம் இது கிடையாது, அசுத்தம் கிடையாது. மாவு அரைச்சு வைப்போம் 4 நாளைக்கு 3 நாளைக்கு இருக்கும் அந்த மாவு. அந்த மாவு எடுத்து நம்ம வந்து ஒரு வாட்டி அந்த தோசைக்கல்ல போட்டாச்சுன்னா அது வந்து இதாயிடும், 10 அப்படிம்பாங்க இல்லையா. திரும்பி அதே கரண்டி அதுல அப்ப என்ன பண்ணுவோம்னாக்கா, ஒரு பாத்திரத்துல, ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்து வச்சு அதுல ஒரு 7-8 தோசை வருமா இருக்கும், இல்ல 10, டிபெண்ட்ஸ் ஆன் த பாத்திரம். நம்ம வீட்டுல எவ்வளவு பேர் இருப்பாலும் அது போல பாத்திரத்தை எடுத்து வாத்துடணும். இருக்கிறத அப்படியே வாத்து முடிச்சு விடணும் இல்லையா. அப்ப நமக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கிற போல அந்த மாதிரி நம்ம வந்து பழக்கப்படுத்தணும். திரும்பி அந்த மெயின் பாத்திரத்துல அந்த கரண்டியை போடக்கூடாது, ஏன்னா அது வந்து சுத்தமா இருக்கு. திரும்பி அந்த நைவேத்தியம் எடுத்து நாளைக்கு அந்த மாவு யூஸ் ஆகும். இன்னைக்கு கொஞ்சம் சின்ன பாத்திரத்தை எடுத்து தோசையை முதல்ல தோசை வைக்கணும், இல்ல இட்லியோ ஒட்டவர் பண்ணி பகவான் அர்ப்பணிச்சாச்சுன்னா இது ஃபுல்லா வந்து பண்ணி முடிச்சு விடணும். திரும்பி நாளைக்கு திரும்பி இதே மாவு தான் யூஸ் பண்ணா திரும்பி வேற ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி திரும்பி அதை பண்ணும்போது என்ன, அந்த மாவு கேன் பி யூஸ் ஃபார் திரும்பி பகவானுக்கு நைவேத்தியம். இல்ல என்ன பண்ணினோம், பெரிய பாத்திரத்திலேயே வச்சு நம்ம தோசையெல்லாம் வாத்துட்டோம். திரும்பி அதே கரண்டி திரும்பி அந்த தோசைகள்ல போட்டு திரும்பி அதே கரண்டி யூஸ் பண்ணிட்டு எவ்வளவு தோசையும் பார்த்தாச்சு, பாக்கியுள்ள மாவு உள்ள வச்சுதான் அந்த மாவு ஃபுல்லாவே இன்னேத்த இது நைவேத்தியம் பண்ற அந்த எஃபெக்ட் வந்துடும். திரும்பி அந்த மாவை விட்டு நாளைக்கு நம்ம அதுல இருந்து சுட்டு பண்ணக்கூடாது. இதெல்லாம் இருக்கு நம்ம கஷ்டம்ல. எப்பவுமே நம்ம வந்து வீட்டுல எல்லார் வீட்லயும் இதெல்லாம் அப்சர்வ் பண்ணுவா. பண்ணாத வாழ்க்கை நான் இப்போ சொன்னேன். ஸோ யூ ஷுட் ஆல்வேஸ் மாவு நிறைய அரைச்சு வச்சோம்னா ஒரு சின்ன சின்ன பாத்திரமா எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ வழங்கப்பட்ட பகவானுக்கு அர்ப்பணிச்சப்பட்ட பொருளும் வழங்கப்படாத பொருள் கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. அது வந்து சமையல் அறையிலே கொண்டு வரக்கூடாதுன்னு போட்டுட்டாரு. அவ்வளவுலாம் நம்ம சுட்டா பாக்குறோமா எனக்கு தெரியாது. நம்ம இங்க இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் சின்ன, இப்ப நான் இருக்கிற ஊர்ல எல்லாம் அடுக்குள்ளே சின்னதா தான் இருக்கும். அதனால அங்க பழைய காலத்துல எல்லாம் அடுக்குள்ளே பெரிய விஸ்தாரமா பெருசா இருக்கும் இல்லையா, பரவாயில்ல. ஓகே, நெக்ஸ்ட் படிக்கலாமா? யார் படிக்க போறாரு மாதாஜி? சம்படி சுரேஷ் பிரபுஜி இன்ட்ரெஸ்டடா? படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காலை உணவின் போது ஸ்ரீல பிரபுபாதர் தனது தட்டில் சிறிது உப்பை எடுத்து மற்றவற்றை விட்டுவிடாமல் நேரடியாக கிண்ணத்தில் பல துண்டுகளை நனைத்தார். பிறகு சுத்தம் செய்தபோது உப்பு கிண்ணத்தை மற்ற உணவுகளுக்கு பயன்படுத்தினால் சரியாகிவிடும் என்று எண்ணி மேசையின் மேல் வைத்து விட்டேன். நான் செய்ததை கவனித்த ஸ்ரீல பிரபுபாதர் உடனடியாக என்னை கண்டித்தார். என்னை யவனா என்று அழைத்த அவர் எஞ்சிய உணவை சேமிக்கும் மேற்கத்திய உணவு பழக்கத்தை பற்றி குறை கூறினார். ஸ்ரீல பிரபுபாதர் கதை ஜனவரி 4, 1976, நெல்லூர். ஹரி சௌரிதாஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரி சௌரிதாஸ் தான் எழுதியிருக்காரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, பழம் எல்லாம் துண்டு பண்ணி சாப்பிட்டு இருக்கும் போது உப்பு கொஞ்சம், நாட் மச், அதுல உப்பு போடும்போது பெரிய கிண்ணத்திலேயே அதெல்லாம் போட்டு வச்சுட்டு பண்ணாரு. இவர் என்ன நினைச்சாரு, இந்த சௌரிதாஸ் என்ன நினைச்சாரு, சரி எல்லாம் பழம் எல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா அந்த உப்பு என்ன பண்ணலாம், வேற எதுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டார். அந்த டேபிள்ல இருந்து எடுத்து வச்சோன்னா இதை பார்த்துட்டார் ஸ்ரீ பிரபுபாதர். உங்க ஊர்ல எல்லாம் இதுதான் இப்படி எல்லாம் தான் பண்ணுவாளா, அது ஆல்ரெடி நம்ம வந்து பழம் போட்டு எடுத்து சாப்பிட்டு திரும்பி வச்சு எல்லாம் பண்ணி எடுத்துச்சு, அதை அப்படியே தூக்கி எறிஞ்சு விடணும். அந்த உப்புக்கு என்னதான் வேலை இருக்கு போறது, நம்ம வந்து ஆல்ரெடி எச்சப் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். வாட் டஸ் தட் மீன்? இல்ல கொஞ்சமாவது எடுத்து வச்சோம். அவர் எடுத்து வைக்கல, ஏன்னா அவருக்கு தெரியும் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எடுத்துட்டு உப்பை தூக்கி எறிஞ்சுடலாம்னு சொல்லிட்டு எண்ணத்துக்கு தான் அவர் அப்படி பண்ணியிருக்காரு. ஆனா அந்த மேற்கத்தி அவ வந்து சௌரிதாஸ், இவாளுக்குலாம் தான் சொன்னேன், ஃபாரினர்ஸ்க்கு தான் இவாளுக்குலாம் தெரியாது. நம்ம வந்து பழையது 10 நம்ம பாக்குறோம் இல்லையா, அது வந்து அவளுக்கு தெரியாது. அதே ஸ்பூனா சாப்பிடுவா, அதே தொடுவா, எல்லாம் பண்ணுவா. சோ இட் இஸ் அவளுக்கு தான் மெயினா இதெல்லாம் சொல்லியிருக்கு. பட் நம்ம ஊர்லயே இப்போ நிறைய குறைஞ்சிட்டு வருது. எஸ்பெஷலி இந்த யங்கர் ஜென்ரேஷனுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இந்த கையாலையும் சாப்பிடுவா, இந்த கையால நம்ம எல்லாம் பசங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். நம்ம எல்லாம் சின்னதா இருக்கும்போது நான் சொல்லி கொடுத்ததுனால தான் நமக்கு தெரியும் இல்லையா. அப்ப நம்ம வந்து நம்ம கல்ச்சர் என்னதுன்னு சொல்லிட்டுதான் நம்ம இதை படிக்க போறோம். வைஷ்ணவா கல்ச்சர் எப்படி இருக்கணும்ன்றத படிக்க போறோம். சோ இந்த அவர் சொல்ற மேசையின் மேல் வைத்து விட்டேன். நான் செய்ததை கவனித்த ஸ்ரீல பிரபுபாதர் உடனடியாக என்னை கண்டித்தார். என்னை யவனா, யவனானா என்னது, இந்த வேதிக் கல்ச்சர் யாரும் அப்சர்வ் பண்றாங்களோ வாழ்க்கை யவனான பேர்.
அவர் என்னை எவனா என்று அழைத்து அவர் எஞ்சிய உணவை சேமிக்கும். எது கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் தள்ளுறாங்க இல்லையா? இப்ப பார்த்தா நம்ம வந்து அவரை பார்த்துதான் ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிச்சு ஃப்ரிட்ஜ்ல வந்து இப்ப பிச்சைக்காரன்லாம் இப்ப முன்னாடி எல்லாம் பிச்சைக்கார வருவா ராத்திரி எல்லாம் வந்து நமக்கு சாப்பிட்டு மிச்சம் போக அப்பெல்லாம் ஃப்ரிட்ஜ் கிடையாதே. நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிட்டாயிடுச்சு பாக்கி உள்ளது என்ன பண்ணுவோம், அந்த அவருக்கு கொடுத்துனா அந்த ஏழை சாப்பிட்டு போட்டுமேன்னு கொடுப்போம். இப்ப எந்த ஊர்ல பிச்சைக்காரன் வரா? ஐ டோன்ட் இருக்கான், பிச்சைக்காரன் இருக்கான். இந்த மாதிரி ராத்திரி சாப்பாடு எடுத்துன்னு போறதுக்கு யாரு வரா? எங்கேயுமே வரதில்லை. இப்ப நம்ம தான் பிச்சைக்கார மாதிரி நம்மளே அதை எடுத்து உள்ள வச்சு திரும்பி நம்மளே தான் சாப்பிடுறோம். இட் இஸ் வெரி பேட். நம்ம அதுக்குள்ள கொட்ட முடியுமா கேட்டுனா கொட்ட முடியாது. ஆனா நம்ம அது போல கொஞ்சம் கம்மியா சமைச்சுக்கோங்க. நாங்க முதல்ல அது கொடுத்துட்டாரு இல்லையா? அதனால அது போல கொஞ்சம் கம்மியா பண்றோம் இல்லையா? கொஞ்சம் கம்மியா பண்ணா என்ன, ஒரு அரை வயல அன்னைக்கு சாப்பிட்டா போல ஒன்னும் ஆகாது. அடுத்த நாளைக்கு நல்லா சாப்பிடலாம் இல்லையா? அப்போ அவர் வந்து என்னை எவனா என்று அழைத்தார். அப்புறம் எஞ்சிய உணவை சேமிக்கும் நமது மேற்கத்திய உணவு பழக்கத்தை பற்றி குறை கூறினார். அவள்லாம் அப்படிதான் பெரிய பவுல் எடுத்துப்பா சாப்பிடுவா, போறோம்னு நினைச்சா அப்படியே அந்த பவுலையே எடுத்து உள்ள வச்சுக்குவா. they will not think இதை நம்ம எச்ச பண்ணிருக்கோமே, அதெல்லாம் அவளுக்கு அந்த கான்செப்டே தெரியாது. ஓகே, நம்ம வந்து இன்னும் ஐ திங்க் நம்ம இன்னும் ஃபாலோ பண்றோம். இல்ல ஃபாலோ பண்ணலன்னா லெட் அஸ் ஃபாலோ. அப்புறம் அடுத்த ஜெனரேஷனுக்கு டெஃபினட்டா நம்ம சொல்லி கொடுக்கணும். அப்புறம் சுத்தி விசாரா, மெயின்டைனிங் பியூரிட்டி, எப்படி தூய்மை பேணுதல். ஓகே, எனிபடி எல்ஸ்? மாதாஜி யாருக்கோ படிக்கணும்? மாதாஜி பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணா அவ கேன் கால் யூ நேம். படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. எனவே நீங்கள் பிராமண வாழ்க்கையின் விதிகள் மற்றும் விதிமுறைகளுக்கு ஏற்ப வாழ வேண்டும். முதல் மற்றும் முக்கியமானது தூய்மை. உங்கள் நாட்டில் எத்தனையோ அசுத்தமான பழக்கங்கள் இருக்கின்றன. உதாரணமாக, அவர்கள் சாப்பிட்ட பிறகு வாய் கழுவ மாட்டார்கள். ஒரு பிராமணன் அப்படி செய்ய மாட்டான். இந்தியாவில் அப்படி செய்தால் அவன் கடுமையாக விமர்சிக்கப்படுவார். எனவே நீங்கள் சிறிது சாப்பிட்டாலும் நீங்கள் உடனடியாக வாய் கழுவ வேண்டும். நீங்கள் சாப்பிடும் இடத்தையும் உடனடியாக கழுவ வேண்டும். சில பிரபுபாதர் எழுதிய கடிதம், லட்சுமி நாராயணா, லாஸ் ஏஞ்சல்ஸ், ஜூலை 8, 1971. 1971. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது என்ன பிராமண வாழ்க்கை விதிமுறைகள். அதான் நிறைய விஷயம் பிராமணா பேருக்கு தான் பிராமணா. அந்த அவ வந்து அந்த காலத்துல இருந்து சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கா, அதனால பிராமணான்னு எழுதியிருக்காரு. சோ நம்ம இப்ப இஸ்கான்ல வந்து எல்லாரும் பிராமணா தான், எல்லாருமே வைஷ்ணவா தான். சோ நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஆனா ஒரு லெட்டர் ஒருத்தர் எழுதினதை வச்சு நம்ம வந்து படிச்சுக்கலாம். என்னது அவள்லாம் ஸ்பூன் வச்சுதான் சாப்பிடுவா. ஸ்பூன் வச்சு சாப்பிட்டு டவல் இப்படி பண்ணா ஆயிடுச்சு. ஏன்னா கையை சுத்தம் தானே, ஸ்பூனை தானே யூஸ் பண்ணிருக்கா. இப்போ வாய் என்ன, இந்த டவல் இருக்கும், இந்த மாதிரி வச்சிருப்பா, ஹேண்ட் டவல் ஆச்சு, அவள் சாப்பாடு ஆயிடுச்சு. நம்ம வீட்டுல அப்படி பண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வி ஒன்ட் யூஸ் ஸ்பூன். அப்புறம் இன்னைக்கும் நிறைய ஊர் பக்கத்துல எல்லாம் வாழை இலையில தான் சாப்பிடுவா. வாழை இலையில என்னைக்காவது ஸ்பூனால சாப்பிட முடியுமா? இலையே கிழிஞ்சு போயிடும். கைதான் நம்மளோட ஃபோர்க் கை தான். 4 இது இருக்கு, ஃபோர்க்ல 3 தான் இருக்கும். நம்ம இதுல 4 இருக்கு. அழகா பிச்சு கடிச்சு எல்லாம் நல்லா சாப்பிடலாம், நல்லா பிசைஞ்சு இல்லையா? அது மாதிரி நமக்கு நம்ம கல்ச்சர்லாம் வந்து சூப்பர். அது எடுத்து சொல்றதுக்கு யாரும் மனுஷா இருக்கல. நம்ம இப்ப அவளை பத்தி நம்ம ஃபாலோ பண்ணணும். இதுல வெஸ்டர்ன் கல்ச்சர்ல ஒண்ணுமே கிடையாது இருக்கு. அவளோட என்னெல்லாம் நல்லது இருக்கும் அதை எடுத்துக்கலாம் இல்லையா? அவள் படிக்கிற ஆர்வம் அவளுக்கு நிறைய இருக்கு. they always read books. அது நம்ம எடுத்துக்கலாமே. அவள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் காப்பி பண்றோம். ஒரு மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே, இதெல்லாம் காப்பி பண்றோம். நம்ம அம்மா கூடயே இருப்போம், அப்பா கூடயே இருப்போம். நம்ம வீட்டுல தாத்தா பாட்டி சித்தப்பா அத்தை பெரியப்பா எல்லாம் இருப்பா. அப்போ ஒரு ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே கொண்டாட வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. ஒரு வேலண்டைன்ஸ் டே இதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. நம்ம டெய்லியே we are with our பேரண்ட்ஸ், we are with our spouses and நம்ம இது என்ன நெருக்கமான வாழ்க்கையில நம்ம இப்பதான் இருக்கோம். இது அந்த உள்ள கல்ச்சர் நம்ம காப்பி பண்ண ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் இங்க பண்றதுக்கு இல்லையா? அவசியமே இல்லை. ஆனா இப்போ கல்ச்சர் அப்படி ஆயிடுது. அவ ஊர்ல அந்த மாதிரி உண்டு. ஏன்னா அவ வந்து 18 வயசுல குழந்தைகளை வந்து படிப்பை ஒரு பேசிக் படிப்பு முடிச்சாச்சுன்னா நீ உன்னோட வேலையை பார்த்துன்னு போ அப்படின்னு விட்டுருவா. அவ வந்து வெளியூர்ல இருந்து அவ சம்பாதிச்சுன்னு அவளே எல்லாம் மோஸ்ட் ஆஃப் த காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸும் ஏதோ ஒரு காஃபி ஷாப்லயோ எதுலயோ வேலை பண்ணிட்டு இருப்பா. அவளுக்கு ஏன்னா இன்கம் வேணும் இல்லையா? அவளுக்கு வந்து செலவுக்கு அவ இருக்கிற இடம் ஒரு ரெண்டல் வீடா இருக்கும். அம்மா அப்பா எல்லாம் எல்லா ஊர்லயும் வந்து ரெண்டல் வீடு எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அம்மா அப்பா உட்காந்துட்டு சரி பிள்ளை பேசிக் எஜுகேஷன் கொடுத்து அனுப்பிடுவாள். அந்த குழந்தைகள் வந்து அவளோட எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இடத்த பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஃபீஸ் பே பண்ணிட்டு அப்படி கொஞ்சம் படிச்சு காலேஜ் படிப்பா இருக்கட்டும் என்ன இருந்தாலும் காஃபி ஷாப்ல இந்த டேபிள் எல்லாம் தொடச்சு எல்லாம் சர்வ் பண்ணிட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்ப அவள் என்னன்னா வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவா. ஏன்னா அவளுக்கு அம்மா அப்பாவோட இது கிடையாது. என்னது அம்மா அப்பா பைசா அனுப்புப்பா இந்த மாசம் எனக்கு செலவு போனா அதெல்லாம் கிடையாது. அங்க அவனே சம்பாதிச்சுக்கணும். அது போல ரூம்ல அவன் இருக்கும். he will have to manage. அப்ப அவ வருஷத்துக்கு ஒருக்காவோ அப்படி வரும்போது என்ன ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே அப்படின்னு வருவா. நமக்கு அப்படி இல்லையே.
50 வயசு நம்ம ஆனாலும் 60 வயசு நமக்கு ஆனாலும் கோந்தேன்னு சொல்லிட்டு நம்மளை கொஞ்சத்துக்கு அம்மா அப்பா இருப்பா, கூடவே இருப்பா. நம்ம அதை விட பெரியவாளும் இருப்பா, தாத்தா பாட்டி இருப்பா. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அந்த இது கல்ச்சரே கிடையாது. we are all united. So இந்த கல்ச்சர் அவளுக்கு வந்து அதிசயமா இருக்கு. ஐயோ நம்ம எப்படி இவ்வளவு யுனைடடா இருக்கோம். நம்ம என்ன பண்றோம், இல்ல அவளை பார்த்து காப்பி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸா இருக்கட்டும் அவளை பார்த்து காப்பி பண்றோம். அது சரியே இல்லை இல்லையா? ஓகே. எனவே நீங்கள் பிராமண வாழ்க்கையின் விதிகள் மற்றும் விதிமுறைகளை ஏற்ப வாழ வேண்டும். அது போல நம்ம ஏற்று வாழணும்னு சொல்லிட்டு அவளுக்கு சொல்றேன். முதல் மற்றும் முக்கியமானது தூய்மை. நம்ம வந்து கையால சாப்பிடறதுனால எப்படி கீழே உட்காந்து இப்ப இல்ல டேபிள்ல உட்காந்து சாப்பிடாம இருந்துச்சு. டேபிள்ல சாப்பிட்டாலும் துடைக்கிறோமா இல்லையா, ஒரு எச்சல் எடுத்து நம்ம வந்து தண்ணி விட்டு தொடச்சு அப்படிதான் பண்றோம் இல்லையா. நமக்கு கீழே உட்காந்து சாப்பிடும் போது சாணம் இல்லையா, அந்த கவுடா அதை வச்சுதான் நம்ம வந்து சுத்தம்லாம் பண்ணிருந்தோம். அப்படி நாங்க சின்னதா இருக்கும்போது அதான் பண்ணிருந்தோம். இப்ப கால் முடியறது இல்லைன்னு சொல்லிட்டு டேபிள் சாப்பிடணும், சாணாமெல்லாம் யூஸ் பண்றது கிடையாது. ஆனாலும் எச்சல் எடுக்கிற போல பண்ணிட்டு அப்புறம் தான் ஒரு துணியை வச்சு தடுப்போம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். நமக்கு கையும் அலம்புவோம், வாயை கொப்பிப்போம் இல்லையா. நமக்கு அந்த கல்ச்சர் இருக்கு இன்னைக்கும். அவளும் அதே வாயால தான் சாப்பிட்றா. கையை யூஸ் பண்ணி ஸ்பூன்ல தான், ஸ்பூனை தேய்க்க போட்டுருவா, வாட் எவர் வாஷிங் மிஷின் இது டிஷ் வாஷர்ல போட்டுருவா. அதுவா வாயை கூட கொப்பிக்க மாட்டான். they will have some coke or something, ஒரு cold drink ஏதோ குடிப்பா. they have a different culture. ஆனா இதெல்லாம் அசுத்தமான பழக்க வழக்கங்கள் சொல்லிட்டு அவர் பிரபுபதா அதை வந்து விமர்சிக்கிறார். ஆனால் நீங்கள் சிறிது சாப்பிட்டாலும் நீங்கள் உடனடியாக வாய் கழுவ வேண்டும். அப்போ வந்து டென்டிஸ்ட் எல்லாம் போச்சுன்னா இதை இமிடியட்லி வில் சே. சாப்பிடும்போது என்னன்னாக்கா அந்த இது ரெமனன்ஸ் இருந்துடும், இந்த பல்லு எடுக்கல. சோ அது வந்து கொஞ்சம் கிருமியா ஃபார்ம் ஆகும். அதனாலதான் எப்போ வாய் கழுவணும். அப்ப என்ன லெஸ்ட்ரின் அந்த மாதிரி எல்லாம் இப்ப ஆரம்பிச்சுட்டா. இந்த வாய் கழுவுறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணி அப்ப அந்த மாதிரி ஒரு மெடிக்கேட்டட் மவுத் ரின்சர் அப்படின்னு எல்லாம் ஆரம்பிச்சு அதெல்லாம் வாங்குவா. பேசிக்கா ஒழுங்கா வாய் கொப்பளிச்சாலே போகும். அப்புறம் நீங்கள் சாப்பிடும் இடத்தை உடனடியாக கழுவ வேண்டும். அது உணங்கி காஞ்சு அப்படிலாம் விடக்கூடாது. நம்ம சாப்பிட்டாச்சுன்னா பக்கத்துல விழுந்திருக்கலாம், சான்ஸ் இருக்கு. அதை வந்து இம்மிடியட்டா சுத்தம் பண்ணணும். எஸ், சுத்தி விசாரம் மெயின்டைனிங் பியூரிட்டியில இன்னும் என்ன கொடுத்துருக்கு? யாராவது எனிபடி எல்ஸ்? உஷா நாகராஜ். உஷா நாகராஜ் யாரு படிக்கலையோ அவ கொஞ்சம் ஹேண்ட் பண்ணட்டும். அப்படி வந்து யாருமே பண்ணலன்னா அப்ப படிச்சாலே ஹேண்ட் பண்ணலாம். உஷா நாகராஜ் படிங்க. உஷா நாகராஜ் இருக்கேளா? இல்ல சங்கரன் பிரபுஜி படிக்கிறேன். படிங்க. ஒரு கையில் அவர் சாப்பிட்ட தட்டையும் மறு கையில் பழத்தையும் எடுத்துக்கொண்டு நான் கதவை நோக்கி போகத் தொடங்கினேன். ஆனால் ஸ்ரீல பிரபுபாத் உடனடியாக என்னை தடுத்தார். சாப்பிட்ட தட்டு அசுத்தமாக இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். நான் அதை தொட்டு எடுத்ததால் நான் மாசுபட்டு விட்டேன். பின்னர் தெய்வத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டிய பழத்தையும் தொட்டேன். கைகளை கழுவிவிட்டு பொருட்களை தனியாக எடுத்து செல்ல சொன்னார். ஸ்ரீல பிரபுபாதர் கதை. புதுதில்லி, நவம்பர் 26, 1975. ஹரி சௌரிதாஸ். ஹரி சௌரிதாஸே இருக்காரு. அதெல்லாம் தப்பு பண்ணிருக்காரோ அதெல்லாம் சுட்டி காட்டியிருக்காரு இல்லையா. நம்ம அப்படித்தானே இல்லையா. பகவானுக்கு ஏதாவது ஒருத்தன் போகும்போது என்ன பண்ணுவோம், கையெல்லாம் நல்லா கழுவிட்டு அப்படி நீங்க வந்து மங்கள ஆரத்தி எல்லாம் காலையில நீங்க எல்லாரும் நம்ம பக்தி சதாச்சார்ல வருவா எல்லாருமே காலையில எழுந்திருக்கணும். எப்போ 4 மணிக்கு எழுந்திருக்கும். 4 மணிக்கு எழுந்துட்டா ஒரு ½ hour டு கெட் ரெடி. 4:30 மணிக்கு இந்த மங்கள ஆரத்தி இருக்கு. அதை பார்க்கறதுக்கு நம்ம கொஞ்சம் ரெடி ஆகணும். ஏன்னா பாத்ரூம் போவோம், பல் வளர்க்கி கொஞ்சம் பகவானோட வாழ்க்கையெல்லாம் ஏற்றி கொஞ்சம் நம்ம ஸ்லோகம்லாம் அதெல்லாம் சொல்லிட்டு நம்ம ஒரு மாதிரி செட்டில் ஆகும். 4:30 மணி ஆகும். 4:30 மணிக்கு நம்ம மங்களாரத்தி ஆரம்பிக்கும். சோ இதுலதான் ஆரம்பிக்கிறது நம்ம பக்தி மார்க்கமே. எப்படின்னா காலையில சீக்கிரம் எழுந்துக்க பழகும். ஐயோ இல்ல மாதாஜி எங்க வீட்டுல எல்லாம் 12:30 மணிக்கு தான் தூங்குவானா, தூங்குறவா தூங்கட்டும், எல்லாரும் எழுந்திருக்க முடியாது. நம்ம பக்தி சதாச்சார குடும்பத்துல எல்லாருமே படிக்கிறாளா? இல்ல, நம்ம படிக்கிறோம். சோ நம்ம ஒரு இது என்னது நம்ம ருட்டீன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம். 4:30 மணி இஸ் நாட் டூ ஏர்லி. அதுதான் பிரம்ம முகூர்த்த டைம். அந்த டைம்ல நம்ம வந்து இப்போ ஊர் பக்கத்துலயே அப்படித்தானே இல்லையா. காலையில வந்து இது பகவான தரிசனம் பண்றதுக்கு நிர்மாலிய தரிசனம் சொல்லுவா இல்லையா. காத்தால பகவானோட தரிசனம் பார்த்தாலே அன்னைக்கு கதையே நல்லா போகும் அப்படின்பா. இப்போ கெட்டதா ஏதாவது ஆச்சுன்னா எவன் மூஞ்சில முழிச்சேனோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அதே தானே நல்லது நடக்கும்போது என்ன, பகவானோட மூஞ்சில முழிச்சேன் அப்படின்னு. அப்போ கெடுதல் வராம இருக்காது. கெடுதல் வந்தாலும் என்ன நினைச்சோம், ஓ பெரிய கெடுதல் வரதுக்கு கொஞ்சமா போச்சே, இன்னைக்கு பகவானோட தரிசனம் பண்ணேனே அப்படின்னு ஒரு சமாதானம் இருக்கும் இல்லையா. சோ எவ்ரி டே அப்ப நம்ம இப்ப எங்கேயும் குளிச்சு கோயிலுக்கு போனோம்லாம் சொல்லவே இல்லை. பக்கத்துல இருந்தா பரவாயில்ல, குளிச்சுட்டு கிடுகிடுன்னு போகலாம். எங்கேயோ இருக்கும் கோயில், நம்ம குளிக்கவும் போகணும், பஸ்ஸும் பிடிக்கணும், அந்த டைம்ல போகணும். நிர்மாலய தரிசனத்துக்கு எப்போ காலையில நட திறக்கிறோம் அப்போ போனோம்னா ரொம்ப அப்ப நம்ம 2 மணிக்கே என்னன்னு போனோம். அதெல்லாம் கஷ்டம். இப்போ வந்து ISKCON has made it so simple. ஆன்லைன் பார்க்கணும். நம்ம வந்து காலையில ஒரு 4 மணி 4:10 சரி 4 மணி வந்து பூஸ் பண்ணி 4:10 எங்கனாலும் விடுகிடு பாத்ரூம் போய் ஃப்ரெஷ் ஆகி குளிக்கணும்னு கூட யாருக்கு முடியறதோ குளிக்கலாம். காலையில குளிக்கிறது வெரி நைஸ். இட் பி ஆல் த மோர் ஃப்ரெஷ்.
அதுக்கப்புறம் பகவானோட மூஞ்சியை பார்த்துட்டு ஜப்பாலாம் பண்றா, அவ என்னெல்லாம் பிரேயர்ஸ் பண்றா. என்னத்துக்கு சொல்ல வந்தீங்கன்னா, அவ துளசி வழிபாடு பண்ணும்போது பார்க்கணும், கைய ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பா. ஆல்ரெடி அவ தூய்மையா தான் இருக்கா, எல்லாரும் குளிச்சுட்டு தான் பண்றாங்க. அப்போ அந்த பஞ்சபாத உத்திரணி இருக்கு இல்லையா, அந்த உத்திரணியை வச்சு இப்படி கைய இப்படி தெரியறதா என் கையை இப்படி அதை விட்பா, அந்த தண்ணியை இப்படி வச்சு இந்த கையை சுத்தம் பண்ணிக்கிறமா. கோரோடு இருந்து பண்ணும்போது கையை சுத்தம் பண்றான். சோ யூ ஷுட் சி, அந்த இதெல்லாம் நம்ம பார்த்தாதான் தெரியும் இவ்வளவு நல்லா பண்றா இல்லையா, எவ்வளவு சுத்தமா பண்றான்னு சொல்லிட்டு நம்ம சின்ன சின்ன மைன்யூட் திங்ஸ் யூ கேன் வாட்ச். பகவானுக்கு எப்படி இந்த சாமரம் வீசுறதும் சரி, அந்த இப்படி இப்படி அந்த துணியெல்லாம் காட்டுவா, பகவானுக்கு தொடச்சு விடுறா போல, பூ எல்லாம் இப்படி அவ ரொம்ப அழகா பண்றான். சோ அதெல்லாம் ஒரு நம்ம அட்மையர் பண்ணுவோம், நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் துளசி வழிபாடுலாம் எல்லாரும் வீட்லயும் துளசி வாங்கி வைக்கணும். இதெல்லாம் ஒரு கிளாஸ்ல நான் சொல்றேன், இதுல இருக்கா எனக்கு தெரியாது, பட் நான் ஜஸ்ட் கிவிங் யூ இது. எல்லார் வீட்லயும் துளசி வாங்கி, ஏன்னா துளசி மாதா இருந்ததுனாக்கா அங்க டெஃபினட்டா கிருஷ்ணன் இருப்பார். சொல்றோம் இல்லையா, தேவி இருந்ததுனாக்கா பகவான் டெஃபினட்டா அங்க இருப்பார் அப்படின்னுட்டு. ஏன்னா லட்சுமி தேவி இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்றோம், தேவி லட்சுமி தேவியை மாத்திரம் கும்பிடுறோம். லட்சுமி தேவி வரத்துக்கு அவருக்கு ஹஸ்பண்ட் வேணுமே, லட்சுமி தேவிக்கு நான் எங்க ஹஸ்பண்ட் இருக்கிற இடத்த நான் வருவேன் அப்படின்னு. இப்ப நம்ம லட்சுமி தேவியை மாத்திரம் பாபா சொல்லிட்டா கொஞ்சம் ஹெசிடேட் தான் பண்ணுவேன். சோ வாட் வி கேன் டூ, கிருஷ்ணரை வழிபடலாம். கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல லட்சுமி தேவி டெஃபினட்டா இருப்பார். எனக்கு நான் லட்சுமி தேவி சொல்றேன்னா, இப்ப வரும் நவராத்திரி வரும், தீபாவளியில இந்த நார்த் இந்தியன்ஸ்ல என்ன பண்ணுவோம்னா அதுக்குன்னே ஒரு லட்சுமி பூஜானே இருக்கும் இல்லையா. சோ நம்ம லட்சுமியை மாத்திரம் வழிபட்டு லட்சுமி வான்னு சொல்லிட்டு, லட்சுமி எனக்கு வெல்த் கொடுக்கறதுக்கு தான், வெல்த் இல்லாம நம்மளால நமக்கு வேணுமே, பணமும் வேணுமே இல்லையா இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறதுக்கு. இப்ப நம்ம கிருஷ்ணரை வழிபட்டா எல்லாம் வந்துடும். சோ பெஸ்ட் இதுன்னா நம்ம we should be smart enough to pray. எப்படி கிருஷ்ணரை வழிபட்டுடலாம், கூட லட்சுமி தேவியும் வந்துருவான் அந்த மாதிரி. சோ இதுல நம்ம இந்த இதுலயே போயிட்டேன். அப்ப இது மெயினா என்ன சொல்ல வந்தேன்னா, காலையில சீக்கிரம் உங்களுக்கு எல்லாம் லிங்க் போடுறோம் நம்ம எல்லாம், நீங்க எந்தெல்லாம் குரூப்ல இருக்கோ அந்த இப்ப ஈவன் பக்தி சதாச்சாரம் நம்ம குரூப்ல கூட நாங்க லிங்க் டெய்லியே போடுறோம். புதுசா ஜாயின் பண்றவாளுக்கு தெரியாது. சோ நம்ம உங்களுக்கு இன்னைக்கு ராத்திரி இல்லடா காத்தல டெய்லியே போடுறோம். மறந்து போயிட்டாள் அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கே போட்டு இருக்கோம். அலாம் வச்சு உங்களுக்கு தொட்டு எழுப்பல, அந்த ஒரு வேலைதான் பண்ணல, பாக்கி எல்லாரும் பண்றான், பாக்கி எல்லாம் பண்றா. எல்லா அட்மின்ஸ்க்கு பெரிய தேங்க்ஸ். சோ தே டூ ஆல் தட். என்னன்னா காலையில என்னன்னு ஃப்ரெஷ்ஷா நம்ம இது பகவானை பார்க்கணும், குளிக்கணும்னு அவசியம் இல்லை, குளிச்சா ரொம்ப நல்லது. பகவானை பார்த்துட்டு நம்ம மாலை ஜபம் பண்ணிட்டு காலையில நம்ம பண்ணோம்னா ஈஸியா 10 மாலை பண்ணிடலாம். யார் 2 மாலை பண்றாலும் அவளுக்கே அதிசயமா இருக்கு. ஏன்னா என்னோட கிளாஸ்ல L2 கிளாஸ் நான் எடுத்துட்டு இருக்கேன், எல்லாம் 2 மாலை 4 மாலை பண்ணிட்டு அதான் 4 கூட இல்ல, எல்லாம் 2 3 அப்படிதான் பண்ணியிருந்தா. இப்ப எல்லாருமே 16 பண்றான், 16க்கு மேல பண்றான். ஆனா 16 மினிமம் இல்லையா, காலையிலேயே முக்காவாசி பொழுது முடிச்சுடுறோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தானே, நான் இப்போ கொஞ்சம் நேரத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், அப்ப பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணிடலாம். ரொம்ப இதா இருக்கு அவளுக்கு, தே ஆர் ஃபீலிங் சோ ரிலீவ்டு, எல்லாம் பாசிட்டிவா நடக்கிறது, தே ஆர் ஆல்வேஸ் ஹாப்பி. நிறைய அவளுக்கு சேவை பண்றதுக்கு சான்ஸ் வருது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், தேர் ஆல் வெரி ஹாப்பி. ஓவரால் என்ன சொல்ல போச்சுனாக்கா, மாலை ஜபம் பண்றதுனால நல்ல ஒரு இது நமக்கு நல்லது வரும்னு சொல்லிட்டு பண்றதுக்கு அதுக்கு நான் சொல்லல, வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா இட் வில் ஃபாலோ. நம்ம ஜபம் பண்ணிட்டு இருக்கலாம், he knows what to give, when to give, how to give, என்ன கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் அவருக்கு தெரியும். அதனால எல்லாருக்கும் நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், காலையில சீக்கிரம் என்னன்னு யூ கேன் வாட்ச் மங்களாரதி. ஓகே ஓகே. இதுல என்ன அவர் பண்ணிட்டாருனாக்கா, சாப்பிட்ட தட்டை ஒரு கையில ஆல்ரெடி அசுத்தம், ஏன் நம்ம சாப்பிட்டது நம்ம என்ன பண்ணணும், அதை எடுத்து கழுவ போட்டுட்டு கையெல்லாம் அனுப்பிட்டு வரணும் இல்லையா. ஃபாரினர்ஸ்க்கு அவ்வளவு தெரியாதே, அவ சாப்பிட்ட தட்டை என்ன சாப்பிடாத தட்டை தான் ஒண்ணுதான் அவளுக்கு. சோ மறு கையில் பழத்தை எடுத்துக்கொண்டு நான் கதவை நோக்கி போகும்போது என்ன உடனடியா ஸ்ரீல பிரபுபாத தடுத்தார். சாப்பிட்ட தட்டு அசுத்தம், அதை நீ தொட்டதுனால நீயும் அசுத்தம். இதெல்லாம் அவளுக்கு புரியறதுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பிரபுபாதா அங்க போயிட்டு இவாளெல்லாம் திருத்திட்டார். ஆனா நம்ம இங்க அவர் அதனாலதான் அங்க போயிட்டு அவளை திருத்துறது ஈஸி. இங்க நம்ம இந்தியால எல்லாம் சொல்லிட்டுனாக்கா ரொம்ப கஷ்டம், எங்க வீட்டுல அப்படி கலாச்சாரம் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்றதுக்கு நம்ம இருக்கோம். இப்போ நம்ம குதர்க்கமா பேசுறதுனே இருக்கோம். ஓ பிரபுஜி நீங்க அப்படி சொல்றீங்களா, நான் கேட்டுக்கிறேன்னு சொல்றது ரொம்ப கம்மி பேர் தான். இப்ப நீங்க வந்திருக்க இல்லையா, உங்களை மாதிரி பக்தாஸ் இருக்கிறது ரொம்ப கம்மி. இப்போ நீங்க சொல்றாலே அதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரவா ரொம்ப கம்மி. சோ அந்த பிரபுபாதா அவளையே திருத்திட்டாள். அதுவும் அவளும் எப்படி இருந்திருக்கா மோஸ்ட்லி. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, முன்னாடி ஒரு பேர் இருந்ததே, அவரோட இதெல்லாம் படிச்சேன் நான். அவெல்லாம் ஹிப்பீஸா இருந்தவதான், மோஸ்ட்லி எல்லாரும் ஹிப்பீஸ் தான். ஹிப்பீஸ்னா என்னது தெரியும் இல்லையா, அந்த காலத்துல எல்லாம் நம்ம பார்த்தோம். கஞ்சா என்ன இது குளிக்க மாட்டா, அவ ஊர்ல குளிக்கல, ஏன்னா நாத்தம் அடிக்காது, ஏன்னா அவெல்லாம் ஃப்ரெஷ்ஷாவே தான் இருப்பான். நான் துணியில கந்தல் துணி, அழுக்கு துணி, குழி கிடையாது, நினைச்சா செக்ஸ். ஏன்னா அவ பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு வித்தியாசமே கிடையாது. பாடியில நீட்ஸ் ஏதாவது ஒண்ணுன்னா பக்கத்துல பொண்ணு இருக்கா சரி, அப்புறம் அவ அப்படியேதான் அவளோட லைஃப் வாஸ், தெர் இஸ் நோ டிஸ்பாரிட்டி அட் ஆல். இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு அந்த கண்ட்ரில கிடையாது. ஆனா இவர் அதை கொண்டு வந்துட்டார். சோ டிஃபிகல்ட் ஏன் அந்த குளிர் பிரதேசத்துலயும் 70 வயசுக்கு மேல போய் அவர் காலையில குளிச்சு எல்லாருக்கும் நைவேதி பிரசாதம் எல்லாம் பண்ணி விநியோகம் பண்ணி முள்ள இவரோட இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் அட்ராக்ட் ஆகி வந்துட்டார்.
இப்ப எவ்வளவு இடத்துல இருக்கு இல்லையா, எவ்வளவு இடத்துல கோயில்லாம் இருக்கு. இப்ப ஃபாரினர்ஸ்ல அப்படி இருக்குன்னா நமக்கு வந்து ஆக்சுவலி வி ஷுட் ஃபீல் நம்ம பகவத்கீதா அவ சொல்லி கொடுக்குறா. பகவத்கீதா எங்க நம்ம நடந்தது இங்க, கிருஷ்ணர் எங்க நம்ம ஊர், அர்ஜுனன் நம்ம இதுல கண்ட்ரில நடந்த இடம் தான் குருக்ஷேத்திரமும் இதெல்லாம். ஆனா அவள் எடுத்து சொல்றா இப்படி நல்லது. பாகவதம் எல்லாம் கேட்கணும்னு அவ நமக்கு சொல்லி கொடுக்குறா. இப்ப நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்கோம்னு சொல்லிட்டு அப்பதான் நமக்கு ரியலைஸ் ஆகும். ஓகே, இவ்வளவு வருஷம் நம்ம இருந்துட்டோம், நம்ம முன்னோர்களும் ஒண்ணும் படிக்காம இருந்துட்டா பரவாயில்ல, அட்லீஸ்ட் இனிமையாவது நம்ம கொஞ்சம் நல்ல விழிப்போட நமக்கு பசங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் ஒண்ணும் இல்ல. இல்ல கிளாஸ் நடத்துறாள் இல்லையா, இப்ப ISKCON பெங்களூர்ல குழந்தைகளுக்கு கிளாஸ். என்ன லாங்குவேஜ்? ஹிந்தியா ஹிந்தி கிளாஸ், மராட்டியா மராட்டி, ஒரு கன்னடாவா கன்னடா, தெலுங்கு, 12 லாங்குவேஜஸ் சொல்லி கொடுக்குறா. அவ்வளவு டீச்சர்ஸ் இருக்கா, நிறைய டீச்சர்ஸ் இருக்கா. ஆனா அதுவும் என்ன ஒரு டைம் கூட கிடையாது, ஒரு நாள் 4 டைமிங்ல சொல்லி கொடுக்குறான். எப்ப உங்களுக்கு காலையில 6 மணிக்கு வேணுமா தேர் ஐ எம் தேர், 9 மணிக்கு வேணுமா ஐ எம் தேர், ராத்திரி 9 மணியா இருக்கா சொல்லி கொடுக்கறது மனுஷா இருக்கா. சோ வாட் வி ஷுட் டு இஸ் மேக் எவ்ரிபடி ஜாயின். எல்லாரும் இப்பவே நம்ம வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கோம். நம்ம வந்து இந்த நமக்கு விழிப்புணர்வு நமக்கு வரல. சோ வி ஷுட் ஆல் பி, நம்ம மாத்திரம் படிக்கிறது போறது, நம்ம வீட்டுல உள்ளவாளையும் கொஞ்சம் கொஞ்சம் இன்வால்வ் பண்ண வச்சு, பக்கத்துல உள்ளவா நம்ம வீட்டுல சொந்தக்கார எல்லாரையும் ISKCON பெருமையா சொல்றேன். அதுக்கு இல்ல நம்ம பக்தி மார்க்கம் ISKCON மறந்துடலாம். கிருஷ்ணரோட உணர்வுல இவ ஒரு பாதைய வழிவகுத்திருக்கானாக்க வை கான்ட் வி டு இட், அதுதான் நான் சொல்றேன். சோ இது வந்து அப்படி சொல்ற, அவர் சுட்டி காட்டினார். நீ ஒரு கையில அந்த சாப்பிட்டு தட்டு எடுத்துன்னு போற, அதை வச்சுட்டு கையெழுமிட்டு வந்து பழத்தை எடுத்துன்னு போலாமே பகவான் கற்பழிக்கிறதுக்கோ வாட்டவர். அது பண்ணாம எல்லாம் ஒரே மல்டி டாஸ்கிங் வேணாம். அந்த மாதிரி பண்ணும்போது அது பண்ணக்கூடாது. கைகளை கழுவி விட்டு பொருட்களை தனியாக எடுத்து செல்ல சொன்னார். இதெல்லாம் அவளுக்கு அந்த இது புரியாது. ஆனா புரிஞ்சுட்டு அப்படியான்னு சொல்லிட்டு அவ வந்து அந்த கேட்டுக்கிற மனப்பான்மை இருந்தது. பரிப்பிரஷ்ன சேவையான்னு சொல்லிட்டு நம்ம இதுல வருது இல்லையா, பகவத்கீதால இருக்கு. எப்படி ஒருத்தர் வந்து நல்ல விதமா நமக்கு வந்து ஆச்சாரியா இருக்கா இதுல என்னது நம்ம ISKCONல தான் நம்ம பரம்பரை சிஸ்டம்ல ஆச்சாரியா இருக்கா. அவ சொல்றது எப்படி செவிமடுத்து ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பவ்யமா தெரிஞ்சுட்டு புரியாததை கேட்டு அப்படியா இப்ப இதோட என்ன அர்த்தம், இது எனக்கு இன்னும் புரியலையே, இன்னும் சொல்லித்தாங்கோ, அந்த மாதிரி ஒரு இந்த மனப்பான்மையோட ஹம்புலா தெரியாததை கேட்டுன்னு படிக்கிறான். ஏன் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு பகவத்கீதாலேயே கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். சோ இட்ஸ் நத்திங் நியூ. எஸ், நெக்ஸ்ட் என்னது, தூய்மை பேணுதல். இன்னும் ஒண்ணு கூட இருக்கு. எஸ், யார் படிக்க போறேன்? வேற யாரும் படிக்கலன்னா விவேகானந்தா படிக்கிறேன். மாதாஜி பிரியா பாலாஜி செகண்ட் டைம் தான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருக்கு. யாராவது ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறதுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட்னாக்கா ஐ வில் கிவிங் देम சான்ஸ். ஓகே படிங்க மாதாஜி. விஜயகுமாரி படிக்கிறேன் மாதாஜி. விஜயகுமாரி தரையில் பண்ணிருக்கலாமே, நான் தரையில் உட்கார்ந்து ஒரு கிண்ணத்தில் இருந்து ஒரு கரண்டியால் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். பின் நான் மண்டியிட்டபடி கரண்டியை கீழே வைத்து முழங்காலில் என் கையை வைத்தேன். உடனே ஸ்ரீல பிரபுபாதர் என்னை பார்த்து நீ சாப்பிடுகிறாயா என்றார். ஒரு குழந்தை தனது ஆடைகளை அழுக்கு கையால் அசுத்தப்படுத்துவதை விளக்குவது போல் அவர் தனது உடலின் வெவ்வேறு இடங்களில் கையை வைத்து காட்டினார். ஸ்ரீல பிரபுபாதர் கதை, புதுதில்லி, நவம்பர் 27, 1975. ஹரி சௌரிதாஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற, அவளாம் ஸ்பூனால் கரண்டின்னு போட்டிருக்கு. ஸ்பூனால சாப்பிட்டு அப்படியே அதை கீழே வச்சு திரும்பி அப்படி சட்டையெல்லாம் அப்படி தொட்டுண்டு நம்ம அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம கையால சாப்பிடுறதுனால நம்மளோட பழக்க வழக்கமே டிஃப்ரெண்ட். அந்த கையால சாப்பிடும்போது கையை ஆல்ரெடி ஒரு சாப்பாட்டு இது இருக்கும் இல்லையா, எப்படி நம்ம தொடச்சுப்போம், அப்ப அந்த கையை இப்படியே தான் வச்சிருக்கோம் இல்லையா. அவளுக்கு அந்த பழக்கம் எப்ப ஸ்பூனால சாப்பிடுறதுனால எப்போ இந்த க்ராக்கரி தான் இருக்கும், தே கேன் ஈட் ஸ்பூனால. அப்புறம் இந்த ஸ்பூன் இப்படி கீழே போட்டுட்டு இப்படி கொஞ்சம் இப்படி நெளியறது சுடியறது ட்ரெஸ் எல்லாம் தொட்டுக்கிறதுன்னு அது அவருக்கு பிடிக்கல. பிரபுபாதா அதை சுட்டி காட்டினார். என்ன, சாப்பிட்ட கையோட நீ எல்லாம் தொடுற, இதெல்லாம் அசுத்தம். பசங்க, சின்ன பசங்களுக்கு எல்லாம் சாப்பிட தெரியாது இல்லையா, எப்படி சாப்பிடுவோம், இப்படி தொடச்சுக்கோம், அவளுக்கு தெரியாது, சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது. நம்மளாம் பெரியவாளாயிருச்சு, அப்படி பண்ணா நம்ம சட்டை தான் வந்து சாப்பிட்ட கையோட நம்ம தொட்டோம் என்ன ஆகும், மஞ்சளும் உப்பும் ரசமா ஒட்டவர் தயிரோ எல்லாம் நம்ம சட்டையில அவங்களோட நம்ம கேர்ஃபுல்லா இருக்கும். அவ ஸ்பூனால் சாப்பிட்றதுனால அவளுக்கு அந்த கலாச்சாரம் தெரியாது. சோ இவரை வந்து சொல்லி காட்டினார். இப்படி வந்து சின்ன குழந்தைகள் வந்து அசுத்தப்படுத்துறா போல இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆக்ஷனால காட்டி கொடுத்தார் அப்படின்னு. வெரி இன்ட்ரெஸ்டிங் இல்லையா. பாவம், அவ வந்து ஃபாரினர்ஸ் சொல்லி குத்தம் இல்ல, அவளுக்கு அந்த கல்ச்சரே இல்ல. இப்ப நம்ம எல்லாம் எவ்வளவு வந்து we are all very lucky. So இது வந்து நான் படிச்சோன்னேன். பியூரிஃபை oneself with water. இப்போ வந்து நீரால எப்படி வந்து நம்மள தூய்மைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நோஸ் இதுலயும் இருக்கு.
இப்ப மூக்குச்சளியா இருந்ததுன்னா நம்ம ஊர்ல தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது இல்லையா? நம்ம ஊர்ல தண்ணி பஞ்சம்னா என்னது, வாளியா இருக்கும், இதுல எல்லாம் பிடிச்சு வைக்கிறாங்க. தண்ணீர் இருக்கே, அவங்க ஊர்லயும் தண்ணி இருக்கும். ஆனா என்னன்னா குளிர் பிரதேசம். சோ அவ அவ்வளவு வேகம் தண்ணியை தொடமாட்டா. ஏன்னா அவளுக்கு வந்து ஃப்ரீசிங் கோல்டு. ஐ ஹவ் எக்ஸ்பீரியன்ஸ், அதனால சொல்றேன் நான் வந்து. அப்ப அது தொடும்போது என்ன, அவளுக்கு கொஞ்சம் அப்ப எல்லாமே டிஷ்யூ தான். அவளுக்கு வந்து எது எடுத்தாலும் ஒரு பேப்பர், டிஷ்யூ பேப்பர் தான் யூஸ் பண்ணுவா. நம்ம ஊர்ல அப்படி இல்லை, தண்ணி தான். வீட்டை அலம்பி விடுறதா இருக்கட்டும், இல்ல நம்ம உடம்ப குளிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த இதுதான். சோ மூக்குச்சளி இதெல்லாம் பண்ணும்போது உடனே இமிடியட்டா கை கழுவணும். கபம் இல்லையா, நெஞ்சில கபம் இருந்ததுனாக்கா அதெல்லாம் துப்பி திரும்பி கை கால்லாம் நம்பி வாயெல்லாம் போட்டு வச்சுக்கணும். கண்ணீர், கண்ணிலே தண்ணி வந்தாலும் என்ன, நல்லா மூஞ்சியை நல்லா வாஷ் பண்ணி we have to again wash ourselves with water. தண்ணி எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்? வியர்வை, ரொம்ப வேர்த்து கொட்டுறது, வெளியில போயிட்டு வந்தோம் இல்ல வீட்டுல இருந்தாலே வேர்வை. அப்ப என்ன, நல்லா ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணி இல்ல குளிக்கவே செய்யலாம். ரொம்ப சூடா இருந்தா குளிக்கவே செய்யலாம், அதுக்கும் தண்ணி தான் யூஸ் ஆகும். சோ அந்த மாதிரி தண்ணியில யூஸ் பண்ணி we can clean ourselves. காது மெழுகு, இப்ப காதுல எல்லாம் அழுக்கு இருக்கும் இல்லையா, குளிச்சுட்டு வந்தா காது மெழுகு, அதுவும் நல்ல டவலால. இயர்பட்ஸ் எல்லாம் இப்ப எல்லாம் சொல்லியிருக்கா, டோன்ட் யூஸ் இயர்பட்ஸ். அதனால என்ன ஆகுதுன்னா உள்ள தள்ளிடுறோம் அந்த வேக்ஸ் இல்லையா, அதை நமக்கு தெரியாம அதை கிளீன் பண்ணும்போது உள்ள போயிடுறது. அப்புறம் என்ன, டெய்லி அதை பண்ண உள்ள ஹார்ட் ஆயிடும். அந்த வேக்ஸ் ஷுட் பி வேக்ஸ்னா தெரியும் இல்லையா, நல்ல மெழுகு மாதிரி இருக்கும் காதுல உள்ளது. அதுவும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்றது. தட் இஸ் ஆல்சோ ரிக்வைர்ட். ஒரு சளிங்கிறது நம்மளை வந்து மூக்க ப்ரொடெக்ட் பண்றது. கண்ணுல வந்து அழுக்கு சேர்றதுன்னா அது கண்ணை வந்து இப்போ மாய்ஸ்டா வச்சுக்கிறது அது யூஸ் ஆகுது. காதுல வேக்ஸ் ஆட்டோமேட்டிக்கா ஃபார்ம் ஆகுது. பிகாஸ் நிறைய டஸ்ட் இதெல்லாம் வரும்போது அதை அக்யூமுலேட் பண்ணிடுது. சோ அதை வெளியேற்றணும்னாக்கா அந்த வேக்ஸ் தான், இட் இஸ் ப்ரொடெக்டிங். சோ தீஸ் ஆர் ஆல் வெரி குட் திங். இதோ அது அழுக்கு இருந்தாலும் அதை எடுக்கணும், கரெக்ட் தான். ஆனா அது வந்து நம்ம காது கண்ணு மூக்கெல்லாம் ப்ரொடெக்ட் பண்றது அந்த அழுக்கு அந்த இதெல்லாம் தான். மேலோட்டமா அந்த ஒரு ஃபில்ம் மாதிரி இருக்கும். தட் இஸ் ப்ரொடெக்டிங் அவர் ஆல் திஸ் இது காது மூக்கு கண்ணெல்லாம். சோ இந்த காது மெழுகு, சோ இதெல்லாம் இப்ப நம்ம கிளீன் பண்ணோம்னா நல்ல டவல், ஈர டவலை வச்சு நல்லா காது கிளீன் பண்ணணும். கண்களில் இருந்து வெளியேறும் கசிவு, அதுவும் அப்படிதான். நல்ல தண்ணியாலதான் நம்ம இது வந்து நீரால் தன்னை தூய்மையாக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இஸ் நத்திங் டு பி லேர்ன், இதெல்லாம் நமக்கு தெரியும், இருந்தாலும் இதெல்லாம் போட்டிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் என்னது, மண்ணு. சில பேர் எதை வச்செல்லாம் கிளீன் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. கொழுப்பு இதுதான் ஃபேட். கையில வந்து இப்ப எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்ததுன்னா என்ன பண்ணுவா, அதுக்கு வந்து சோப்பு வச்சு பண்ணலாம். சில மண்ணு, சில பேர் வந்து இந்த இது இல்லையா, என்ன சொல்லுவாருக்கு, ராக் என்ன சொல்லுவாருக்கு, சாம்பல் வச்சு கையெல்லாம் இது பண்ணுவா. மற்றும் தண்ணீரால் தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ளுங்கள். கொழுப்பு, நம்ம இது எண்ணெய் பதார்த்தம், இந்த மாதிரி எண்ணெய் இதா இருந்ததுன்னா அது பண்ணலாம். அப்புறம் சீமை இதை வந்து இது few people must be knowing, விந்து. தட் இஸ் ஆஃப்டர் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் எல்லாம் வச்சுனாலும் யூ ஹேவ் டு கிளீன் யோர் செல்ஃப். அப்போ என்ன, சோப்பை வச்சு கையா கழுவணும். ரத்தம் எல்லாம் கையில பட்டு கொடுத்தனாலும் இதெல்லாம் இட் கிவ்ஸ் அ பேட் ஸ்மெல். இந்த ரத்தம் எல்லாம் இமிடியேட்டா அது வந்து கையை வந்து இதால சோப் ஆர் மண்ணுன்னு போட்டிருக்குல்ல, தட் ஆல்சோ. அப்புறம் மஜ்ஜைனா என்னது, ஐ எம் நாட் வெரி ஷுர் அபவுட் மஜ்ஜை. எனிபடி நோஸ் மஜ்ஜைனா என்னது, மேரோ, ஐ எம் நாட் வெரி ஷுர். அப்புறம் சிறுநீர் யூரினேட் பண்ணாலும் கையை இமிடியேட்டா சோப் போட்டு கழுவணும். அப்புறம் மலம் வந்து ஸ்டூல்ஸ் எல்லாம் நம்ம பாஸ் பண்ணாலும், ஆக்சுவலி ஸ்டூல்ஸ் பாஸ் பண்ணா குளிக்கவே செய்வான். வைதிக இதுல இருக்கிறவாள் அந்த மாதிரி பண்ணுவா. நம்ம வீட்டுல இருக்கிறதுனால அவ்வளவு நம்ம பெரிய கோயில்லாம் பண்ணோம், வீட்டுல கட்டல ஒண்ணும் பண்ணலையே. சோ வி கேன். எஸ் பிரபுஜி, தெரியுமா பிரபுஜி, நாராயணசாமி பிரபுஜி? மஜ்ஜைனா எலும்பு, பாடியில இருக்கிற எலும்புக்குள்ள இருக்கிற இந்த சாஃப்ட் டிஷ்யூ மசில் வைக்கிறது, அதுதான் ரத்த அணுக்களை உருவாக்குறது. பட் நம்ம டெய்லி யூஸ் ஆகுமா தெரியாது. ஓகே. அப்புறம் வந்து மலம் கழிச்சாலும் நல்லா கழுவணும். குளிக்க முடியறவா நல்லா குளிச்சு விடலாம், ஃப்ரெஷ் ஆயிடும். அப்புறம் இல்லாட்டா கையாவது கழுவணும், இந்த சோப் போட்டு கழுவணும். டேக் பாத் ஆஃப்டர் ஃபாலோயிங் ஆக்ஷன். பின்வரும் செயல்களுக்கு பிறகு குளிக்க வேண்டும். குடுலரவின் பின், அப்போ டெஃபினட்டா குளிக்கதான் வேணும், ஏன்னா எல்லாமே அசுத்தமா தான் இருக்கும். அப்புறம் கெட்ட கனவு கண்ட பின், இது எனக்கு தெரியாது, இது படிச்சப்பறம் தான் தெரியும். கெட்ட கனவு தான் வந்துட்டே இருக்குமே நமக்கு, நல்ல கனவு எங்க வருது? எங்கேயோ போறோம், எங்கேயோ மாட்டிட்டோம், எங்கேயோ லேட்டா போனோம், ட்ரெயின் மிஸ் பண்ணோம், இதெல்லாம் தான் எனக்கு வரும். ஆபீஸ் போற அதே இதுல வந்துட்டே இருப்போம். சோ கெட்ட கனவு, கெட்டதுன்னா நமக்கு கெட்டது அப்படி தோணும், லேட்டா போறோம், இல்ல ஒரு சம்திங் எக்ஸாம் மிஸ் பண்றோம், எக்ஸாம்ல அந்த மாதிரி எல்லாம் கனவு வரும். சோ ஏதாவது கெட்ட கனவுனா என்னதுனாக்கா, பயங்கரமா ஏதாவது கெட்ட கனவு எல்லாம் வந்தோம்னா அது நமக்கு பால்பிட்டேஷன் வந்துடும், வேர்த்து கொட்டும். அதுல இருந்து எப்படி வெளியில வருது, ஒரு மாதிரி முழிச்சாச்சுன்னா தெரியும் இது வந்து கனவு தான், இது வந்து நம்ம ஒன்றும் நிஜமா இல்லை அப்படின்னு. You can take bath. அது அர்த்தராத்திரி எல்லாம் தான் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் பாத்ரூம் போயிட்டு நல்லா மூஞ்சில தண்ணி விட்டு கழுவிண்டு பண்ணணும். ஷவரம் மற்றும் முடி வெட்டிப்பெண், அது நம்ம வீட்டுல பண்றோம்னு நினைக்கிறேன், எல்லாரும் பண்றோம்னு நினைக்கிறேன்.
ஐ டோன்ட் நோ. இப்ப மாடர்ன் ஜென்ரேஷன்ல எப்படி தெரியாது, ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி ஷவரம் பண்ணிட்டு ஆபீஸ் போறவா இருக்காது. அதையும் பார்த்திருக்கேன். அதெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லாம் முடியெல்லாம் அப்படி இப்படி விழும். அப்ப அதெல்லாம் எப்படி தண்ணியாலதான் அதெல்லாம் போகும் இல்லையா? என்னதான் டவலால பண்ணாலும் சரியாகாது. அப்புறம் விரல் நகங்களை வெட்டி அப்படி. இப்போ ஆக்சுவலி எல்லாம் உள்டா நடக்கும். இப்ப என்னன்னாக்கா குளிச்சுட்டு வந்தாதான் வெட்டவே செய்யலாம். ஏன்னா சாஃப்டா இருக்கும். ஏன்னா அதுலயே சயின்டிபிக்காவே அவ கொடுக்குறான். பட் நம்ம இதுல என்ன கொடுத்துருக்கானாக்கா விரல் நகங்களை வெட்டிய பின் குளிக்க வேண்டும் அப்படின்னு. நம்ம குளிக்கலைனாலும் அட்லீஸ்ட் கையாவது குளிக்க வச்சுடலாம். நல்லா சோப்பு போட்டு கழுவி கையை குளிக்க வச்சுடலாம் இல்லையா? இது நெயில் சாஃப்டா இருக்குங்கிறதுனால அவ இப்பவே குளிச்சப்பறம் தான் நெயில்ஸ் வெட்டணும் அப்படின்னு சொல்லுவா. பசங்களுக்கு எல்லாம் சின்ன குழந்தைலாம் குளிப்பாட்டிட்டு வந்து டெண்டரா இருக்கும் இல்லையா? அப்படி பண்ணுவா. அப்புறம் வந்து வாந்தி எடுத்தப்பறம் நம்ம என்ன எல்லாம் தெளிச்சிருக்கோம் இல்லையா? நமக்கு தெரியாது எங்கெல்லாம் அது பட்டிருக்கோம் அப்படின்னு. ஸோ பெட்டர் டு ரிமூவ் தட் க்ளோத்ஸ் அண்ட் ஃப்ரெஷ்ஷா குளிச்சு விட்டு வேற க்ளோத்ஸ் போட்டுக்கோங்க. மலன் கழித்த பின் அது இதுக்கு முன்னாடி பார்த்தோம். சுடுகாட்டுக்கு சென்று வந்த பின் அது நம்ம இன்னைக்கு நம்ம அதை ஃபாலோ பண்றோம். சுடுகாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தா டெஃபினட்டா வீட்டுக்கு வந்தோடனே இன்னும் தொடாம போயிட்டு குளிச்சுட்டு வர்றது ஸ்டில் பிராக்டிஸ். அங்க ஃபாரின்ல இதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஏதோ நோ. பட் இவர் வந்து அது ஒரு நம்ம வைஷ்ணவா கல்ச்சர்கிட்டே போட்டிருக்காரு. பல்வேறு வகையான குளியல். பார்த்திவ ஸ்நானம் யூசிங் எர்த். இந்த மண்ணை வச்சு நல்லா தேய்ச்சி குளிப்பாளாம். அது நேச்சுரல் ஸ்க்ரப். ஒரு டியூப்ல எல்லாம் ஸ்க்ரப்னு வருது, பணம் கொடுத்து வாங்குறோம். அதுல வந்து இப்ப அரிசி மாவு, மஞ்சப்பொடி பொடி நல்லா ஸ்க்ரப்னு சொல்லிட்டு மூஞ்செல்லாம் தேய்ச்சோம்னா இந்த சின்ன சின்ன முடியெல்லாம் கூட போயிடும், லேடிஸ்க்கு எஸ்பெஷலி. ஸோ இது வந்து நம்ம பட் இட் கிளீன்ஸ் யுவர் ஸ்கின் பிகம் சாஃப்ட். ஸோ பார்த்திவ ஸ்நானம் பூமியை பயன்படுத்தி. பூமினா எர்த் தான். இது என்னது? மண்ணு. அப்புறம் வருண ஸ்நானம் நீரை பயன்படுத்தி. அது வந்து வருண பகவானா இதுதானே மழை. ஐ மீன் அதான் மழைதான், தண்ணியை வச்சு குடிக்கிறது. அப்புறம் ஆக்னேய ஸ்நானம் யூசிங் ஆஷஸ் ஃப்ரம் த சாக்ரிஃபிஷியல் ஃபயர். நம்ம யாகம் ஹோமம் எல்லாம் பண்ணினோம்னாக்கா அதுல இருக்கும் இல்லையா அந்த இது சாம்பல், அந்த ஆஷ் எடுத்துக்கூடி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், தேய்ச்சி குளிக்கலாம். அப்புறம் வாயவ்ய ஸ்நானம் கான்டாக்டிங் ஏர் ஃபில்ட் வித் டஸ்ட் ரைஸ்ட் பை கவுஸ். ஓகே. பசுக்கள் வளர்க்கும் தூசி நிறைந்த காற்றை தொடர்பு கொள்வது. அப்ப அந்த மாதிரி இந்த கோஷால ரோட்ல எல்லாம் போச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும், மெக்க ஒரு ஸ்மெல்லு. அந்த ஒரு ஸ்மெல்லுல வந்து யூ கேன் பாத்னா எக்ஸாக்ட்லி என்ன அந்த இடத்துல போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தாலே அது குளிச்சு அந்த ஒரு முள்ளெல்லாம் அப்படி இருக்கும். யாகம் ஹோமம் எல்லாம் வீட்டுல பண்ண எப்படி இருக்கும், 2-3 நாளைக்கு அது அப்படியே அந்த இது இருக்கும், புகையோட ஸ்மெல்லு வந்துட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி. அப்ப திவ்ய ஸ்நானம்னா சூரியன் பிரகாசிக்கும் போது பெய்யும் மழை இருக்கு. only not sunbath. sunbathங்கிறது அவ ஃபாரினர் சன்பாத் இஸ் only they will just lie down. அவளுக்கு சன்னே கிடையாது அங்க. அப்ப எப்பெல்லாம் சன் வருதோ அப்ப போயிட்டு அங்க போய் படுத்துருவா. இதுல போயிட்டு பீச்ல போயிட்டு அந்த மாதிரி. நம்ம இதுலதான் சன் நிறையவே இருக்கு, சன் ரேஸ் நிறையவே ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் சூரியன் பிரகாசிக்கும் போது பெய்யும் மழையில் குளிக்கிறதுக்கு என்ன பேரு? திவ்ய ஸ்நானம். அப்புறம் மந்திர ஸ்நானம்னா பொருத்தமான வசனங்களை உச்சரித்தல், தண்ணீர் தெளித்தல். கங்கா யமுனே காயத்தை இதெல்லாம் உண்டு இல்லையா? தீர்த்தா இது நம்ம நதியோட பேர்லாம் சொல்லி குடிப்பான். சோ என்னன்னாக்கா அது ஒரு மனசுல என்ன, எல்லா நதிகளோட புண்ணிய நதிகளோட தண்ணியெல்லாம் வச்சு நான் குடிக்கிறேன். அந்த ஒரு அதிகத்துல அவன் வந்து அந்த ஜபம் எல்லாம் பண்ணிட்டு தண்ணி விட்டு குடிப்பான். சோ அது ஒரு ஸ்நானம்னா குளிக்க. மானசிக ஸ்நானம் அப்படின்னா வைஷ்ணவை மெடிடேட்டிங் ஆன் விஷ்ணுவை தியானிப்பது. அது வந்து மானசீக ஸ்நானம். குளிக்க முடியாத வயசானவா அந்த மாதிரி இருக்கிறவளுக்கு என்னன்னாக்கா மானசீகமா பகவான் நினைச்சுட்டு இருக்கும்போது தட் இஸ் ஆல்சோ மானசீக ஸ்நானம். பிளேசஸ் டு டேக் பாத். எங்கெல்லாம் போயிட்டு நம்ம குளிக்கலாம்? யமுனா ஆர் கங்கா, யமுனை அல்லது கங்கை. மற்றொரு புண்ணிய நதி, இல்ல வேற ஏதாவது புண்ணிய நதி இருந்ததுன்னா அங்கேயும் போகலாம். புனித யாத்திரையில் நீர், எங்கேயோ புனித யாத்திரை போனாலும் டெஃபினெட்லா அங்க உள்ள இது நீர் வந்து ரொம்ப பவித்திரமா இருக்கும், அங்கேயும் நம்ம குளிக்கலாம். அப்புறம் கால்வாய், கெனால் மாதிரி இருக்கிற இடத்துல குளிக்கலாம். குளம் அல்லது ஏரி, நீர் அருவி, அதுல குளிக்கலாம். இல்ல ஒண்ணும் இல்லையா கிணறு எப்படியும் ஒரு வீட்டுல ஏதாவது கிணறு இருக்கும் ஊர் பக்கத்துல எல்லாம், அங்க குளிக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஏதாவது சுத்தமான நீர்ல குளிக்கலாம். இப்ப நம்ம சிட்டி லைஃப்ல இருக்கிற வாழ்க்கை இதெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியாது. அவன் வந்து குழையில என்ன தண்ணி வருதோ, ஹார்ட் வாட்டரோ சாஃப்ட் வாட்டரோ கேன் ஹேவ் பாத். இது வந்து குளிப்பதற்கு இடங்கள். அப்புறம் எத்தனை முறை குளிக்க வேண்டும்? இதுல வந்து சாரி, பிராத்தர் மத்தியானயோஹ ஸ்நானம் வானப்பிரஸ்த கிரஹஸ்தியோஹோ அப்படி கொடுத்துருக்கு. என்னது? ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருத மத்திய லீலால 24.33 பர்பட் இதுல கொடுத்துருக்கு. என்ன கொடுத்துருக்குன்னா, வீட்டார் மற்றும் வானப்பிரஸ்தர்கள் ஒரு நாளைக்கு 2 முறை ஸ்நானம் செய்ய வேண்டும். இது கொடுத்துருக்கு சைத்தன்ய சரிதாமிருதத்துல. எவ்வளவு பேர் வீட்டுல இருக்கிறவா இல்ல வானப்பிரஸ்தால இருக்கிறவா வந்து 2 வாட்டி டெஃபினட்டா குளிக்கணும். ஒரு சன்னியாசி தினமும் 3 முறை நீராட வேண்டும்.
மேலும் ஒரு பிரம்மச்சாரி ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே குளிக்க வேண்டும். இது வந்து கொடுத்திருக்கு, சைத்தன்ய சரிதாமிரத்துல கொடுத்திருக்கு. சோ அக்கார்டிங்லி வி கேன் ஃபாலோ. இன்னொரு வாட்டி படிக்கலாம். வீட்டார் மற்றும் வானப்பிரஸ்தர்கள் ஒரு நாளைக்கு 2 முறை குளிக்க வேண்டும். இப்ப நம்ம யாருன்னு நம்ம பார்த்துட்டு அது போல இஃப் யூ வாண்ட் டு சேஞ்ச், இப்ப நம்ம அது மாதிரி ஃபாலோ பண்ணணும்னா இதுதான் கொடுத்திருக்கு. 2 முறை அவளா 2 முறை பண்ணணும். ஒரு சன்னியாசியா இருக்கிறவர் என்னன்னா தினமும் 3 முறை நீராட வேண்டும். ஏன்னா அவதான் சொன்னேன் இல்லையா, சந்தியாவந்தனம் பண்ணுவா, அவளுக்கு நிறைய பூஜை. ஒரு இது சன்னியாசி இருக்கவள் நிறைய பூஜை பனஸ்கரம் பண்ணிட்டு இருப்பான். அவளுக்கு எந்த நேரமும் பகவானோட சிந்தனையில இருப்பான். சோ தே டேக் பாத் அந்த மாதிரி. அப்புறம் மேலும் ஒரு பிரம்மச்சாரி ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே குளிக்க வேண்டும். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலா 24.331. அப்புறம் draw images, இது ஓகே. இது வந்து draw images showing the effect of maintaining Vaishnava cleanliness standard. ஓகே, வைஷ்ணவ தூய்மை தரங்களை பராமரிப்பதன் விளைவை காட்டும் படங்கள் வரைவோம். நான் வரையவும் போட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு இதுக்குதான் எனர்ஜி ஆக்டிவிட்டிக்கு வேண்டி. தட்ஸ் ஓகே. தனிப்பட்ட ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம் எப்படி பேணணும் அப்படின்னு, தனிப்பட்ட உணர்வு, அப்புறம் பொதுவான தியானம், கிருஷ்ண உணர்வை போதிப்பது. இது ஜஸ்ட் வி கேன் ஸ்கிப். இதெல்லாம் ஒரு ஆக்டிவிட்டியெல்லாம் நம்ம கிளாஸ்ல இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் இன்டராக்டிவ் செஷன் இருக்கிறது இல்லையா, ஒரு நிறைய ஃபியூ ஹவர்ஸ் எடுக்கிற கிளாஸ்ல இது திஸ் வில் ஒர்க். இத பிரபுபாதா ஃபாரின்ல போனாலும் நான் கிச்சன் அது இதை பார்த்தாலே தெரியும். ஹப் இது மாதிரி இருக்கும் ஹவுஸ். அப்போ என்ன துணியெல்லாம் போட்டுக்காம காலையில இருந்து குளிச்சு இது வைஷ்ணவ கலாச்சாரத்தோட பியூரா இதா அவர் எப்போ ஒரு நைவேத்தியம் பண்றதுக்கு அவர் தான் கையால் அவர் தான் பண்ணுவார். பண்ணி அப்புறம் தான் அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம வந்தோடனே அவருக்கு பின்னாடி அசிஸ்டன்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சு அவளுக்கு அது நல்லா ட்ரெயின் பண்ணி கொடுத்து he made them. Yes. பாக்ய மாதாஜி இது படிங்கோ. ஒருவர் இந்தியாவில் வாழ்ந்தாலும் சரி படிங்க. இருக்கேடா பாக்ய மாதாஜி? பாக்யம் விவேகானந்தன். ஓ விவேகானந்த படிக்கிறேங்க மாதாஜி. படிங்கோ மாதாஜி படிங்கோ. ஒருவர் இந்தியாவில் என்னாச்சு மாதாஜி? படிக்கிறேங்க மாதாஜி. படிங்க. ஒருவர் இந்தியாவில் வாழ்ந்தாலும் சரி, இந்தியாவிற்கு வெளியே இருந்தாலும் சரி, அவர் வேத கொள்கைகளை பின்பற்றவில்லை என்றால் அவர் யவனா அல்லது மிலேச்சா என்று அழைக்கப்படுகிறார். வேத விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளில் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார கொள்கைகளை உண்மையில் பின்பற்றாத ஒருவர் பல தொற்று நோய்களுக்கு ஆளாவார். ஸ்ரீமத் பாகவதம் 4:27-24 பொருள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒருவர் இந்தியாவில் வாழ்ந்தாலும் சரி, இல்ல வேற எங்க வாழ்ந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, அவர் வேத கொள்கைகளை பின்பற்றவில்லை இல்லை. அவ வந்து வேதம், நான் ஃபாரின்ல இருக்கேன் அதனால நம்ம வேதத்தெல்லாம் ஃபாலோ பண்ணலை, கிளீனாலாம் இருக்க மாட்டேன், இந்த கல்ச்சரை நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா என்னன்னாக்கா அவருக்கு என்ன பேரு? யவனா. யவனானா இதுக்கு முன்னாடி நம்ம வந்திருக்கல அந்த வேர்டு. தட் மீன்ஸ் தே ஆர் நாட் ஃபாலோயிங் த ஸ்கிரிப்சர். நம்ம வந்து என்னது வேத கலாச்சாரத்துல என்ன கொடுத்துருக்கோம் அதை ஃபாலோ பண்ணலைன்னு அர்த்தம். அவளை வந்து யவனா சொல்லுவா. அல்லது மிலேச்சா. மிலேச்சானா நான்வெஜ் சாப்பிடப்பட்டவன். ஓகே, இது மாமிசம் சாப்பிடப்பட்டவன். சோ அவளை வந்து மிலேச்சா. நீங்க வந்து இதை ஃபாலோ பண்ணலைனாலே அதுக்கு அந்த மாதிரி பெரிய பேர் வந்துருமா. அதனால பெட்டர் நம்ம வந்து இதெல்லாம் என்னெல்லாம் கொடுத்துருக்கோம் அதை ஃபாலோ பண்ணணும். வேத விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளில் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார கொள்கைகளை உண்மையில் பின்பற்றாத ஒருவர் பல தொற்று நோய்க்கும் ஆளாவர். நேச்சுரலி இப்பதான் வருது இல்லையா, நம்ம கண்கூட பார்த்துன்னு தான் இருக்கோம் இல்லையா. இப்ப ஒரு வைரல் வந்திருக்கு, 2 நாளைக்கு உடம்பு முடியல வருது, காய்ச்சல் வருது, குளிர் வருது, எப்படி வருதுன்னே தெரியல. வீட்டிலேயே இருக்கேன். போன 2 வாரத்துக்கு முன்னாடி இதும்போது எனக்கும் வந்து வீட்லயே தான் இருக்கேன். அந்த கிளாஸஸ் எல்லாம் கேன்சல் ஆயிடுது. ஏன்னா இந்த இது கோகுலாஷ்டமி. அப்ப பகவான் தேங்க்ஸ் சொன்னேன். அப்பா எனக்கு கிளாஸ் இல்லையே, எல்லாம் உட்கார முடியல, தலையெல்லாம் ஒரே வலி, ஃபீவர், ஒரு மாதிரி ஷிவரிங் ஃபீவர், சில்னஸ் எல்லாம் இருந்தது. அப்ப கிளாஸ் எல்லாம் கேன்சல் பண்ணா தேங்க்யூ, அட்லீஸ்ட் கிளாஸ் கேன்சல் ஆயிடுதுன்னு நினைச்சேன். இப்ப இது என்ன வீட்டுல உட்காந்து பார்க்கல எப்படி வரும்? எப்படி தொற்று நோய் எல்லாம் எப்படி வரும்? அதுவும் சுத்தமா இல்லைன்னா நம்ம பல பேர் கூட பழகினோம்னா டெஃபினட்டா வரும். அதனாலதான் இந்த தொற்று நோய்க்கு இது ஒண்ணு இல்ல, தொற்று நோய்னா பெரிய பெரிய நோய் வரணும்னு இல்ல. சாதா கோல்டு காஃபி நல்லா வீட்டுல இருக்கும். இப்ப நமக்கு வந்துடுறது காத்துல இருக்கு. இல்ல பக்கத்துல வீட்டுல போனோம் வந்தோம் அந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ். சோ இது அவரை வந்து அப்பவே எப்போ ரொம்ப ஸ்ரீமத் பாகவதம் பர்பட்லயே அப்பவே எழுதியிருக்காரு. இப்ப அந்த காலத்தையும் தொற்று நோயெல்லாம் இருந்திருக்கு. இப்போ வந்து ரொம்பவே ஜாஸ்தி. எவ்வளவு கிளீனா பண்ணினாலும் எவ்வளவு டைம் பண்ணாலும் நமக்கு எல்லாருக்கும் உடம்பு முடியாது. யாராவது ஒருத்தர் சொல்ல முடியும் நல்லா இருக்கும், எனக்கு ஒரு வியாதி இல்லை, எனக்கு ஒரு சளி வரது இல்ல, நல்லா இருக்கேன், ஸ்ட்ராங்கா இருக்கேன், யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அந்த கலியுகத்துல இன்னும் வந்துட்டு இருக்கு, முத்தி போயிட்டே இருக்கு. ஓகேண்ணா, கொஞ்சம் தான் இருக்கு, ஸ்லைட்ஸ் முடிச்சுடலாம். இப்ப யார் படிக்கிறா மாதாஜி? இது வரைக்கும் படிக்காதவா? கல்பனா மாதாஜி, நிவேதிதா மாதாஜி,
மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிக்க ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். படிங்க. யார் படிக்க? நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. உங்கள் நாடு அமெரிக்கா மிகவும் சீரழிந்து நாங்கள் புரட்சிகரமாக தூய்மையாக இருந்தால் அவர்கள் பாராட்டுவார்கள். கடிதம் சஸ்வரூபம் மாயாப்பூர் 28 பிப்ரவரி 1972. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன கொடுத்திருக்க யுவர் கண்ட்ரி? உங்க அமெரிக்கா வந்து ரொம்ப டீகிரேடட். அமெரிக்கால யாராவது டீகிரேட் சொல்ல முடியுமா? அவரால் தான் சொல்ல முடியும். நமக்கெல்லாம் அமெரிக்கானா பெரிய சொர்க்கம் நினைச்சிட்டு இருக்கோம். அங்க உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் அங்க உள்ள குப்பை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. தட் தே வில் அப்ரிஷியேட். ஆனா நீங்க வந்து என்ன அவ்வளவு சீரழிஞ்சு இருக்கிறதுனால எங்களோட கலாச்சாரத்தை நீங்க நல்லா ஒரு வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அப்ரிஷியேட்னா என்னது? ஓஹோ இவாளுக்கு இப்படி எல்லாம் நல்லதா இருக்கு. அவள் தான் அதோட அருமை தெரியாது. ஆக்சுவலி இஃப் வி ஆர் ரிவல்யூஷனரி கிளீன், நம்மள வந்து இவ்வளவு நல்லா கிளீனால அது நம்ம பண்ணும்போது என்ன, ஓஹோ அப்படியான்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன மெச்சுவர், பாராட்டுவேன் அப்படின்ட்டு. எஸ், இதான் லாஸ்ட். எஸ், யார் படிக்கிறா? ஜி கல்பனா மாதாஜி படிக்கிறாளா? நாராயணசாமி பிரபுஜி படிக்கிறாளா? இனிவள் யார் யார் படிக்கிறாள்? கல்பனா. ஜி கல்பனா படிக்கிற மாதாஜி. பபிதா அக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டா. நீங்க ஏன் ஹேண்ட் ரைஸ் பண்ணல? நான் உங்ககிட்ட சொல்லிருந்தேன். நீங்க கல்பனா கூப்பிட்டீங்க தானே? என்ன மாதாஜி? நீங்க கல்பனா நீங்க, அதனால நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணல. பார்க்கலாம், அடுத்த நம்ம வேற கிளாஸ்ல நம்ம எடுக்கலாம். அடுத்த நாராயணசாமி படிக்க மாதாஜி. பபிதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டா. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணல. பசங்களை எல்லாம் திட்டுறா போல உங்களை எல்லாம் சொல்லு இது பண்றேன், கண்ட்ரோல் பண்றேன். சோ டோன்ட் மைண்ட். ஓகே, பபிதா மாதாஜி படிச்சிருங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணி படி. இந்த தூய்மையை நான் மிகவும் வலியுறுத்துகிறேன். அவர்கள் அசுத்தமாக இருந்தால் நான் அவர்களை எப்படியாவது தண்டிப்பேன். இந்த கலையை கற்றுக்கொண்டார்கள். நான் எப்போதும் சொல்கிறேன், சுத்தம் என்பது தெய்வீகத்துக்கு அடுத்தது. அறை மற்றும் கார் உரையாடல் டிசம்பர் 22, 1976, பூனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற? சுத்தம் என்பது தெய்வீகத்திற்கு அடுத்தது. இங்கிலீஷ்லயே அவ எல்லாம் ப்ராபபிளா அவ இங்கிலீஷ்லயே சொன்னதுதானே. கிளைன்லினஸ் இஸ் நெக்ஸ்ட் டு காட்லினஸ் அப்படின்னு சொல்றது தானே. சோ அது வந்து நீங்க தூய்மை இல்லைன்னா நான் சொல்லதான் செய்வேன். எவ்வளவு இது இருக்கணும் இல்லையா அவருக்கு. அவங்க ஊர்ல போய் அவங்களையே வச்சு இது பண்ணிருக்காரு. அதுக்கெல்லாம் இது வேணும், தைரியம் வேணும். அவரால்தான் முடியும். அதெல்லாம் நம்ம என்னக்க போயிட்டு வாங்க இருப்பாங்க. நம்மளோட பின்னாடி எல்லாம் யாரும் வர முடியாது. சோ நான் அவர்களை எப்படியாவது தண்டிப்பேன். இந்த கலையை கற்றுக்கொண்டார்கள். அண்ட் நான் எப்பொழுதும் சொல்கிறேன் சுத்தம் என்று. அப்ப நான் சொல்றத வந்து அவ they have followed also. அண்ட் அதனால வந்து ஓப்பன் அவரால் சொல்ல முடியாது. ஐ திங்க் திஸ் இஸ் த லாஸ்ட். எஸ், ஹரே கிருஷ்ணா. நான் வந்து இதை ஸ்டாப் பண்ணிடுறேன்.